Hello viewers, welcome to the VUP Today Prime Time. Today we have a shocking news that shook away the entire nation about the Tirupali Devasthana Laddu issue. So amid this issue is going on, our reporter is there on live to take an interview regarding this issue to speak with Pawan Kalyan ji. So now we are directing to Obito Uchiha, the reporter of the VUP Today. So he is on the line today. He is going to get an exclusive interview with Pawan Kalyan ji. Over to you, Obito. DG, Pawan Kalyan ji. Pawan Kalyan ji, are you there? Enduda. I have a few questions for you. Can you please spare a minute for me and answer these questions? Sure thing. What do you think about that Amit Laddu issue that is going on, that mixing of cow fat and fish oil things and all? See, this is totally wrong. You are not understanding this. This is purely sentiment. అందులందు కొందు ముందు దంత ముందు కొందు కొందు అంతో తింద కొలు కొందు ఆనుకుంది కంది కొందు ఉండవు అనందులు తిందిందమా అని తండ్రులు లేదు తండ్రి దోడు తన పడ తండ్రా తిండు దుండా తిండా దుండు దాడా నో ఐ విల్ నాట్ అలౌ దిస్ ఇట్స్ వెరీ రాంగ్ ఇట్స్ హర్టింగ్ అస్ ఇట్స్ రాంగ్ పవన్ కళ్యాణ్ జీ amid the speculations had been made, people around everywhere, they were saying that this is an issue between Chandrababu Naidu and Jagan Mohan Reddy. So that is the outcome of this Tirumala Devasthana letter. No, 1 minute. Stop. Ledo. This is Tundu, Tumba Matadun Linda. Let her call the Caravalin and Nanda. Tundubandamundunda. Tundubandunda. Oh, this is too much. This is wrong. I will not comment on this. This is. Our sentiment is hurt. Okay, you don't dare to do that. Please, this is Hindu sentiment. Sure, Pawan Kalyan ji. Your fellow actor Prakash Raj has been commented regarding this issue. So what is the response from your side, Pawan Kalyan ji? ఆ యాక్టర్ ఉన్నే నుకనే ముందే నుండునైతే అందులో ఉంటే ప్రకాశ్ రాజులు గారు ఉందికేనే ప్రకాశ్ రాజులు గారు చేయకుండా కొంత ఉండదంట అవాగుద్ది నింది అదంట ముస్లాం మంది కందికంట ఇస్లాం మంది కందికంట క్రిస్టియన్ కందికంట ఇది హిందూ మతలు ఉందా తిరుపతి కొందండే తిరుపతి కొందండల్లా డోంట్ డేర్ డూ టు కమెంట్ దిస్ నో దిస్ ఇస్ వీఆర్ సెంటిమెంట్లీ హర్ట్ సంతాన ధర్మ తుండు మంటే నింటి దిస్ ఇస్ సంతాన ధర్మ కెన్ నెవర్ బి టాట్ నెవర్ బి హర్ట్ బై ఎనీవన్ ఐ వోంట్ అలౌ దట్ మైండ్ ఇట్ పవన్ కళ్యాణ్ జీ అనదర్ క్వశ్చన్స్ దట్ అరైసెస్ ఫ్రమ్ నెటిజన్స్ ఇస్ ఒమేగా 3 విచ్ మీన్స్ ద ఫిష్ ఆయిల్ కంటైన్స్ ఒమేగా 3 ఫ్యాటీ యాసిడ్స్ అండ్ దట్ ఈస్ హెల్తీ ఫర్ అవర్ బాడీ మూవ్మెంట్స్ అండ్ ఎవ్రీథింగ్ సో వాట్స్ యువర్ టేక్ ఆన్ దిస్ పవన్ కళ్యాణ్ జీ I don't know any Omega except Omega Ranger in the Power Ranger. I am Power Star. You ask me Power Ranger questions, I answer. I only know Omega. Tondri kandi Omega dandi dundu, Indan dundu, Indan dindi kundi kanta da? Andi ninda vada? No. You are hurting our sentiments. I won't allow this. Santana Dharma is pure eternal. Laddu is eternal. Also, Bhima is eternal. Chota Bhim. Beam, Chota Beam is eternal. No, Dandu Gunda, Vanda Gunda. Pawan Kalyan ji, for your kind information, Laddu is a sweet. Okay, moving on to that last question. This is not comedy, you mister. Okay. This is not comedy. It's not comedy, it's a statement made by you. Itu comedy ledu. Adala naku telungulo telisi odde okke okka vasanam kaadu. Okay, cool. Mattadala Dandu Gundi, Dindu Gundi da. Cool down. One last question, Pawan Kalyan ji. So, what is the state government is going to take an action? What are you going to take an action as a deputy chief minister of Andhra Pradesh? Okay, 11 days garu marichi ivada here I going to clean this place. You know how I clean? Please explain to the audience. You want yes, in English? Yes. Okay, I can speak in English. Prati devasthanalu ikkada unchi I could 11 డేస్ గారు మీరు క్లీన్ చెయ్యండి మీరు ఫుడ్ ఫుడ్ గారుల వాట్ టు సే
Okay, that is fast action. Okay. You know fast action? I am going to take fast action. I am going to take 11 days fast action. I am going to fast here without food. That is my fast action. Okay. I am going to purify the Lord Venkateshwara's to Stalam Ganu Garu. Okay. So, that's all from VUP today. Pavan Kalyan ji had made a statement that he is going to fast here for the 11 days and he is going to apologize to Lord Venkatesha and he is going to fast here and he is going to do all those sutradhari works here. So this is Jai Shri Ram, whoa, jai, whoa, whoa. Please cut this part. So that's all from the news here. I am directing you towards the studio now. வணக்கம் உறவுகளே, நான் உங்க ஓபிட்டோ உச்சிகா. இது உங்க வீர உச்சிகா பாட்காஸ்ட். மற்றும் ஒரு எபிசோட்ல வந்து உங்களை சந்திக்கிறதில் மீண்டும் மகிழ்ச்சி அடைகிறேன். ஸோ கடைசியா போட்ட எபிசோடு வந்து கேட்டிருப்பீங்க, என்ஜாய் பண்ணியிருப்பீங்க. ஏன்னா இந்த டைம்ல இது ரெக்கார்ட் பண்ணிட்டு இருக்கப்ப கடைசியா என்ன எபிசோடு போட்டோங்கிறது தெரியல. இந்த எபிசோடு எப்போ ரிலீஸ் பண்ணுவாங்கன்னு தெரியல. டேட் இன்னும் ஃபிக்ஸ் பண்ணல, தேதி பின்ன அறிவிக்கப்படும் அப்படிங்கிறதுனால. முன்னாடி என்ன எபிசோடு போட்டாங்களோ அதுக்கு எல்லாம் நல்லா வரவேற்பு கொடுத்துருப்பீங்கன்னு நம்புகிறேன். சரியா, ஃபியூச்சர் டென்ஸில் பேசிக்கிட்டு இருக்கேன் எல்லாத்தையும். ஸோ என்ன அப்படின்னா, ரொம்ப நாளாக வந்து ஒரு நல்ல ஒரு பிரியாணி சாப்பிடணும் அப்படின்னு நினச்சேன். ஸோ ஒரு நல்ல பிரியாணி சாப்பிடணும் அப்படின்னா நம்ம வெயிட் பண்ணி தான் சாப்பிடணும் அப்படின்னு ஒன்று இருக்கு இல்லையா. ஸோ அந்த மாதிரி வந்து ஒரு ஃபீஸ்ட் மாதிரி வந்து இலையில வந்து போட்ட ஒரு விஷயம் தான், அதை பத்தி தான் இந்த பாட்காஸ்ட்ல நம்ம பேச போறோம். அது என்ன ப்ரோ, ஃபீஸ்ட் மாதிரி? எஸ், ரீசெண்டா நம்ம தளபதி விஜய் அவர்கள் நடித்து கலக்கிய கோட்டை பத்தி தான் இன்னைக்கு பார்க்க போறோம். ஸோ கோட் வந்து ஆபீஸ் விஜய்னா வந்து ஒரு கிரேட்டஸ்ட் ஆஃப் ஆல் டைம் கண்டிப்பாக. ஸோ இந்த இதுல நம்ம என்ன பண்ண போறோம் அப்படின்னா, விஜய்னா வந்து அவர் ஏன் வந்து இந்த படத்தை நடிச்சாரு, ஸோ எப்படி நல்லாவே நடிச்சிருந்தாரு போனா. எனக்கு பர்சனலா கோட் மூவி கனெக்ட் ஆச்சா அப்படின்னு கேட்டா எனக்கு நல்லாவே அந்த படம் கனெக்ட் ஆச்சு. ஸோ ஒரு சின்ன வயசு விஜய் இது பண்றதா இருக்கட்டும், ஜீவன் கேரக்டரா இருக்கட்டும், ஸ்கிரீன் இருக்கட்டும், டிப்பிக்கலாவே வந்து ஒரு கமர்ஷியல் ஃபார் சினிமா அப்படிங்கிற ஒரு கமர்ஷியல் சினிமாக்குன்னு ஒரு செட்டப் இருக்கு. ஓகே, அந்த கமர்ஷியல் சினிமாவுக்கு இருக்கிற ஒரு செட்டப்பில் என்ன அப்படின்னா, ஒரு ஓப்பனிங் சாங் இருக்கணும், அதுக்கப்புறம் வந்து ஹீரோயின் இருக்கணும், அதுக்கப்புறம் வந்து லவ் போர்ஷன்ஸ் இருக்கணும், ஃபேமிலி எமோஷன்ஸ் ட்ராமா இருக்கணும், த்ரில்லர் எமோஷன்ஸ் இருக்கணும், ஆக்ஷன் மூவிஸ்னால் ஆக்ஷன்ஸ் இருக்கணும். ஸோ எந்த விதத்துலேயுமே, அதாவது ஒரு சில இடங்கள்ல எனக்கு குறைவு இருக்கலாம் தான் அந்த படத்தில், இது இன்னும் கொஞ்சம் நல்லா எலவேட் பண்ணியிருந்துருக்கலாம் அப்படின்னு. பட் ஒரு காமெடி ஆகட்டும், அல்ல காமெடி வந்துகிட்டே இருக்கு. ஸோ ஒரு காமெடி ஆகட்டும், அதுக்கப்புறம் வந்து ஒரு இதாகட்டும், ஒரு கேமரா ஒர்க் ஆகட்டும், இல்லை வந்து யுவன் போட்டிருந்த மியூசிக்ஸ் ஆகட்டும், சரியா, மற்ற பாட்டெலாம் வந்து அண்ணா கலக்கியிருப்பார், சும்மா சொல்லக்கூடாது, உண்மையாமே வந்து அந்த பாட்டில் கலக்கியிருப்பார். நல்லா சூப்பராகவே ஆடி இருந்தார், நல்லா இதெல்லாம் கொஞ்சம் வெயிட் லாஸ்லாம் பண்ணி அதுக்கு தகுந்த மாதிரியான விஷயங்கள்லாம் இது பண்ணியிருப்பார். ஸோ எல்லாருமே அந்த படத்தை அடிக்கிறப்போ எனக்கு ஏன் இந்த படத்தை அடிக்கிறாங்க எல்லாருமே, இதில் அடிக்கிற அளவுக்கு அந்த படத்தில் ஒன்றும் இல்லை. ஏன்னா நான் வந்து ஒரு எஃப்டிஎஃப்எஸ் கேரளாவில் தான் பார்த்தேன், 4 மணி ஷோ பார்த்தேன். போன உடனே வந்து எனக்கு படம் வந்து எங்கேஜிங்காக தான் இருந்துச்சு, எனக்கு எங்கேயுமே போர் அடிக்காத மாதிரி தான் இருந்துச்சு. ஸோ அதனால் வந்து எப்படி வந்து லியோவை காப்பாற்றுறோமோ அதே மாதிரி வந்து கோட்டையும் நம்ம காப்பாற்ற வேண்டிய கடமைக்கு தள்ளப்பட்டுட்டோங்கிறது எனக்கு ரொம்ப புரிய ஆரம்பிச்சது. இந்த படம் வந்து இனிஷியலி ஓப்பனிங்கில் ஆரம்பித்து ஒரு அஜ்மலில் காட்டுறதுலேருந்து டைரெக்டாக அந்த ட்ரெயின் சீக்வன்ஸ்லேருந்து இது பண்ணி ஒரு ட்விஸ்ட் வச்சு, ஓகேவா, அதுலேருந்து உள்ளுக்குள்ளே பல ட்விஸ்ட்டுகள் இருந்து இது அந்த டீமுக்குள்ளேயே ஒரு ட்விஸ்ட் இருக்கும், அதெல்லாம் பார்க்குறப்பலாம் எனக்கு நல்லாவே ஒர்க் அவுட் ஆயிருந்துச்சு. பிரபுதாவா வச்செல்லாம் ஒரு ட்விஸ்ட் வச்சுருப்பாங்க, அதெல்லாம் பயங்கரமாகவே ஒர்க் அவுட் ஆச்சு. அதுக்கப்புறம் வந்து விஜய் அண்ணா வந்து ஒரு எமோஷ்னல் சீன்லாம் நடிச்சிருப்பார். ஒரு சீக்வன்ஸ் எப்படி இருக்கும் அப்படின்னா, பையன் வந்து தொலைஞ்சு போயிடுவான், ஓகே, அதுக்கப்புறம் பையன் செத்துட்டாங்கிற செய்தி வரப்போ விஜய் அண்ணா நடிச்சு ஒரு எமோஷ்னலான ஒரு இது, ரொம்ப நாள் கழிச்சு வந்து விஜய் அண்ணா நல்லா நடிச்சிருக்காரோ
லியோலையும் நல்லா நடிச்சிருப்பாரு, அதே சமயம் வந்து இதுலயும் நல்லா நடிச்சிருக்காருங்கிறது வந்து எனக்கு ரொம்ப ஆச்சரியமான ஒரு விஷயமா இருந்துச்சு. ஆப்வியஸ்லி அவர் ஒரு கிரேட்டஸ்ட் ஆஃப் ஆல் டைம் தான், அதுல நமக்கு எந்த சந்தேகமும் இல்லை. ஸோ டிஏஜிங் யூஸ் பண்ணி இதெல்லாம் இது பண்ணதா இருக்கட்டும், ரஷ்யாவில் எடுத்த சீக்வன்ஸ் எதுவுமே வந்து எனக்கு எங்கேயுமே வந்து இதாகல. ஸோ கிளைமேக்ஸில் இன்ஃபேக்ட் வந்து நீ யார் ஃபேனு அப்படின்னு சொல்லி ரெஃபரன்ஸ்லாம் வச்சுது, எஸ்கேனா வந்தது. ஸோ எல்லாமே வந்து ஒரு எப்படின்னா ஒரு மினிமம் லெவல் ஆஃப் கமர்ஷியல் எக்ஸ்பெக்டேஷன்ஸ் வந்து இருக்கும் இல்லையா. ஸோ இதை சாட்டிஸ்ஃபை பண்ணிட்டா இந்த படம் எனக்கு பிடிச்சிருக்கும் அப்படிங்கிற மாதிரி இருக்கிற ஒரு படம் தான் கோட்டு. இன்ஃபேக்ட் சொல்ல போனோம்னா நான் வச்சிருந்த ஒரு மினிமம் லெவல் எக்ஸ்பெக்டேஷனை விட இந்த படம் வந்து ஒரு மேக்சிமமான ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷன் லெவலையும் ரைட் ஃப்ரம் த டைட்டில் கார்டில் இருந்து அப்படின்றதுல எந்த சந்தேகமும் இல்லை அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா இப்பவே இந்த பாட்காஸ்ட் விட்டு வெளில போயிடுங்க. ஏன்னா ஒரு பிரியாணி அப்படின்னு நான் சொல்றப்போ ஆப்வியஸ்லி வந்து இவ்வளோ இது ஒரு அப்ரிசியேஷன் மாதிரி உங்களுக்கு தோணிருக்கேன், பட் நெவர் இன் மை லைஃப். சரியா, எப்படி வந்து இந்த அருவி படத்துல வந்து ஒரு கஜை படம் நல்ல படம் என்னன்றா நான் சொல்றது அப்படிங்கிற மாதிரி ஒரு மணி ஷோக்கு உள்ள போய் உட்கார வச்சவனை போட்டு ஓத்து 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 எதுக்கு இத்தனை தடவை ஓத்துனா அத்தனை தடவை ஓத்து எடுத்துட்டு திரும்பி வெளில வரப்போ லியோ சூப்பர் அப்படின்னு சொல்லிட்டு வர அளவுக்கு வந்து நம்மளை வந்து செஞ்ச படம் தான் கோட். சரியா, ஸோ இந்த படங்கள்ல வந்து ஸ்பாய்லர் இருக்கும். ஸோ இது வரைக்கும் கேட்டிருந்தீங்கன்னா படம் பார்க்காதவங்க ஸ்பாய்லர் இருந்தாலும் பரவாயில்ல, ஏன்னா எனக்கு ஸ்பாய்லர் சொன்னா பிடிக்காது. ஸோ ஸ்பாய்லர் இருந்தாலும் பரவாயில்ல ப்ரோ, ஐ வில் அட்ஜஸ்ட் எனக்கே தான் அப்படின்னு சொல்றீங்க அப்படின்னா ஃபைன், நீங்கள் கேட்கலாம். அப்படி இல்லைன்னா இதோ பாஸ் பண்ணிவிட்டு நீங்கள் போய் படத்தை பார்த்துட்டு வந்துட்டு மீதி இதை கேட்கலாம். ஸோ ஆப்வியஸ்லி இனிமேல் வந்து இந்த எபிசோடில் இணைஞ்சிருக்கிறது யாரு அப்படின்னு பார்த்தோன்னா நம்மளோட ஜூனியர் அண்ணன் இசுனா உச்சிகா இணைஞ்சிருக்காரு. வணக்கம் இசுனா உச்சிகா. வணக்கம் வீட்டு, வணக்கம். நானே வணக்கம் அப்படி இந்த ஃபர்ஸ்ட் பேசுனீங்களே கோட்டு படத்தை பற்றி, அப்படி எந்த மாதிரி ஐட்டனா அந்த சித்தார்த் அபிமன்யு தனி ஒருவன் கத்தி எடுத்து அந்த ஒய்ஃபை கொலை பண்ற போற மாதிரி போவான்ல, திடீர்னு பார்த்து இல்ல வேணாம் வேணாம் அப்படின்னு அந்த மாதிரி உங்களை உங்களையும் சேர்த்து ரோஸ்ட் பண்ணலாம்னு ரெடியா இருந்தேன். நல்ல வேலை. ஐயோ ஐயோ, அதான் சொன்னே நான் வந்து நெவர் இன் மை லைஃப் வந்து அதை நான் பண்ண மாட்டேன். சரியா, இன்ஃபேக்ட் பார்த்தோம்னா இந்த இதையவே வந்து கோட் அப்ரிசியேஷன் சொல்லி தான் நம்ம வந்து ப்ரொமோட் பண்ண போறோம். ஸோ அதுக்கான ஒரு கிளிம்ஸ் தான் அந்த 1.5 நிமிஷத்துல நீங்க அவங்க பார்த்துருப்பாங்க. ஸோ அப்பனா தானே என்னடா எல்லாரும் ரோஸ் பண்ணி ஃபைட்டோ அப்ரிசியேட் பண்ணிக்கிட்டு இருக்கானே படத்தை என்ன பேசி வச்சிருக்கேன் அப்படின்ற ஒரு புல்லிங் பாயிண்ட்டுக்காக வந்து அது சொன்னது தான். சரியா, ஏன்னா இந்த ஆடியன்ஸ் வந்து இப்போ ஒரு ஒண்டரிங் ஃபேஸ்ல இருக்கலாம், என்னடா இந்த எபிசோட வந்து ஓபிட்டோ ஹோஸ்ட் பண்றாப்ல மாதராப் இந்த எபிசோட்ல இல்லையா, சிஸ்வி இந்த எபிசோட்ல இல்லையா, சாரதா இந்த எபிசோட்ல இல்லையா. ஆனா அன்பார்ச்சுனேட்லி சிஸ்விக்கும் சாரதாக்கும் வந்து உடம்பு சரியில்லாம இருக்க அவங்க ரெண்டு பேரும் இந்த எபிசோட்ல பங்கேற்கல. மாதராக்கு என்னடா ஆச்சு அப்படின்னா அவர் வந்து ஃபோர்ஸ் பண்ணி உடம்பு சரியில்லாம ஆக்கிக்கிட்டாரு அப்படிங்கறதுதான் உண்மை. ஏன்னா ஆல்ரெடி அவர் வந்து ஒரு யூடியூப் எபிசோட்ல ஒரு அணிலின் அழுகுரல் அப்படின்னு சொல்லி ஒரு 7 நிமிஷத்துக்கோ 8 நிமிஷத்துக்கோ ஒரு வீடியோ போட்டிருப்பாரு. உங்களுக்கு இந்த படத்தை பத்தி அவர் என்ன ரேன்ஸ் பண்ணியிருக்காருன்னு தெரியணும் அப்படின்னா நீங்க அங்க போய் அதை பார்த்துக்கலாம், அவரோட ஒப்பீனியன் நீங்க கேட்டுக்கலாம். ஸோ இங்க வந்தாருன்னா வந்து மாப்பிள்ள வளமா ஒருத்த மாட்டியிருக்கான், வச்சு நான் அடிச்சு அனுப்புறேன், நீ இன்னும் ஒரு வாரத்துக்கு வச்சு நீ வச்சு அனுப்பிக்கோ அப்படின்னு சொல்லி இந்த கிரி படத்துல ஒரு காமெடி வரும் தெரியுமா, அந்த மாதிரி இன்னைக்கு அவர் வந்தாருன்னு வச்சுக்கோங்களேன், அவர் செஞ்சிருவேன் நான் செஞ்சிருவேங்கிறதோட அவர் முடிச்சிட்டாரு, செத்துட்டீங்க நீங்க அப்படிங்கிற மாதிரிதான் வந்து அவரை செஞ்சிருப்பேன். கிடைச்சுதான் உசார யூடியூப்ல முடிச்சுக்கிட்டாரு. ஆமா, ஆனா மாதராவோட பிளஸ் பாயிண்ட் என்ன அப்படின்னா அவரு வந்து நீங்க அவரை நோட்டீஸ் பண்ணுங்க, அவரு நம்மள ஒரு கன்வின்சிங் பாயிண்ட் போடுவாரு பாருங்க, நம்மளையே வந்து இது பண்ணி விட்டுருவாரு, ஓ நம்ம சொன்ன பாயிண்ட் தான் இது போலன்னு சுத்தல்ல விட்டுருவாரு. அதனால நெவர் இன் மை லைஃப். சரியா, அந்த இந்த இந்த விஜய் படத்துல மட்டும் நான் வந்து காம்ப்ரமைஸ் ஆயிக்கிறது கிடையாது. ஆனா உண்மையை சொல்ல போனோம்னா ஏன் இப்ப நான் இவ்வளவு தூரம் வெளியவே பேசிக்கிட்டு இருக்கேன் படத்துக்குள்ள போலன்னா அதுக்குள்ள ஒண்ணு இல்லை, அதனாலதான் சரி கொஞ்சம் நம்ம சொந்த கதை சோத கதையை பேசிட்டு அதுக்கப்புறம் படத்துக்கு போயிடலாம் அப்படின்னு. இந்த சொந்த கதையும் வந்து விஜய் இதோட ரிலேட்டா தான் இருக்கும், ஏன்னா நாளி ஒரு ஆமை தான் இல்லையா.
ஆனா ஆமையனா இருந்தாலும் நான் அதிகமா எஃப்டிஎஃப்எஸ் போன படங்கள் வந்து விஜய் படங்கள் தான். இப்ப ஃபார் எக்ஸாம்பிளுக்கு கத்தி, நான் எஃப்டிஎஃப்எஸ் வந்து கத்தி, அதுக்கப்புறம் வந்து துப்பாக்கி, போக்கிரி, காவலன், அப்புறம் ஆப்வியஸ்லி அதுக்கப்புறம் ஒரு லாங் பிரேக்கு எடுத்து இது லியோ போனேன். லியோ போயிட்டு இப்ப வந்து காவலனுக்கெல்லாம் போயிருக்கீங்க பாத்தீங்களா, காவலன் டைம்ல அண்ணாவோட மார்க்கெட்டே டவுன் ஆக போகுதுன்னு நினைச்சேன். சுராக்கே போக வேண்டியதுப்பா, அதுக்கப்புறம் வந்து ஏதோ ஆச்சரியமா போல அவ்வளவுதான் இருந்துச்சு. தலைவாக்கு வெயிட் பண்ணிக்கிட்டு இருந்தேன், ஆனா வந்து படமே வந்து உல்டாவா போனனால வந்துச்சு. ஆமா, இதே தேவி புரட்சி அம்மா, மாண்பிகை புரட்சி தலைவி அம்மா, டைம் டு லீடுன்னு போட்டோன்னு ஈகோ ஹர்ட் ஆகி அவள் தள்ள விட்டுருச்சு. அண்ணா வந்து இந்த ஒரு மருனிஷ் கலர் டிஷர்ட் தானே போட்டிருப்பாரு, மருனிஷ் கலரா இல்ல ஏதோ சட்டையா போட்டு கை கட்டிக்கிட்டு வந்து இப்போ இந்த இது கோட் போறதுக்கு முன்னாடியே எனக்கு என்ன ஆயிடுச்சு அப்படின்னா ஒரு நெகட்டிவ் எக்ஸ்பீரியன்ஸ். இப்போ ஆப்வியஸ்லி லியோக்கு நான் ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் சொல்லி இருப்பேன். அதே மாதிரி வந்து கோட்டுக்கு வந்து ஒரு மணி, இது 4 மணிக்கு கேரளால ஷோ அப்படின்னோடனே 1 மணிக்கெல்லாம் கிளம்ப, ஸோ நான் போனது எல்லாமே வந்து இது சொன்னாலும் வந்து என்ன கண்டுபிடிக்கிறதுனாலும் எனக்கு அதை பத்தி ஒன்றும் கவலை இல்லை, ஏன்னா அந்த இருக்க மாட்டான்னு எனக்கு ஒரு நம்பிக்கை தான். ஸோ அந்த மாதிரி எப்போ காரில் போகிறோம் எல்லாம் போகிறாங்க, சரி எதாக போகுது அப்படின்னு நினச்சா தேட்டருக்கு போயிட்டோம். சரியா, எதுவும் போன தடவை மாதிரி வந்து நடுவில் இது கோளாறு பண்ணுறேங்கிற மாதிரிலாம் இந்த தடவை எதுவும் பண்ணலை, டைரெக்டாக போயிட்டோம். போயிட்டு காலையிலேயே வந்து இப்போ சவுக்கு சங்கர் மாதிரி மாறணும் அப்படின்னா போய் தேட்டரில் இறங்கின உடனே ஒரு வெளியே இருக்க கடையில் ஒரு டீ சாப்பிட்டேன். சரியா, ஒரு கேட்டா கடையில் ஒரு டீ சாப்பிட்டேன். கூட்டம் அதிகமாக இருந்ததுனால சரி பே பண்ண முடியலையேன்னு யோசிச்சுக்கிட்டு இருந்தேன். அதுக்குள்ள பக்கத்தில் இருக்கிற ஒரு அணில் வந்து நான் போய் பே பண்ணேன் அப்படின்னு சொல்லிட்டு பே பண்ணிட்டேன். மீதி அணில்கள்லாம் என்னன்னா மூக்கு போயிட்டு அங்கே ஒரு தள்ளுவண்டி கடையில் சாப்பிட ஆரம்பிச்சானுங்க. எனக்கு என்னன்னா, என்னடா 3 மணிக்கு போய் தள்ளுவண்டி கடையில் சாப்பிட்றீங்க, எப்படிடா 3 மணிக்கு உங்களுக்கு சாப்பிட தோணுது, ஹியூமன்ஸாடா நீங்கள்லாம் அப்படிங்கிற மாதிரி தான் இருந்துச்சு. ஆப்வியஸ்லி லியோ பார்த்த தேட்டர் தான் நானும் போனேன். எனக்கு என்ன ஒரு சின்ன ஒரு தயக்கம் இருந்துச்சு அப்படின்னா, லியோ அப்போ வந்து பயங்கர கூட்டம், எல்லாரும் வந்து அலைமோதி நிறைய தோட்டம் வந்து பவுட்லேயே போட்டு போ அங்கிட்டு அப்படின்னு சொல்லி வாலண்டியரா அவனுங்களாவும் வந்து அடி வாங்கினானுங்க. நான் இந்த மாதிரி தான் இருந்துச்சு, ரொம்ப கஷ்டமா. ஆனா இந்த இடத்துக்கு வந்து அவங்களே வந்து போன தடவை நடந்த கலவர அட்டூழியத்தெல்லாம் பார்த்துட்டு போலீஸ்லாம் முன்னாடியே நின்றுட்டானுங்க, லைன் பை லைனாக அனுப்ப ஆரம்பிச்சிட்டானுங்க டிக்கெட் கொடுத்து. கொஞ்சம் இவனுங்க அட்டூழியம் பண்ணானுங்க அப்படின்னா அங்கிருந்து போலீஸ்காரன் குச்சி, இந்த குச்சி இருக்குல்ல மரத்துல உருச்ச குச்சி இருக்குல்ல, உருச்ச குச்சி எடுத்து குண்டியோட போட்டுருவான். எப்படியோ அங்கிருந்து தப்பிச்சு உள்ள போயிட்டு, இதுல அங்க ஒரு சம்பவம் என்ன அப்படின்னா, நம்ம போனது ரசிகர் ஷோ, கரெக்டா ரசிகர் ஷோல வந்து ஒரு பேருக்கு தான் வந்து இது உன்னோட சீட் நம்பர்னு எழுதி கொடுப்பானுங்க. மற்றபடிக்கு பால்கனி புக் பண்ணாலும் சரி, ஃப்ரண்ட் சீட் புக் பண்ணாலும் சரி, 600 ரூபா 600 ரூபா தான். ரசிகர் ஷோல வந்து நீங்க எங்க வேணா உட்காந்துக்கலாம், ஃபர்ஸ்ட் கம் ஃபர்ஸ்ட் சர்வ் அப்படின்ற மாதிரிதான் இருக்கும். அங்க ஃபர்ஸ்ட் தமிழ்நாட்டுல இருந்து ஒரு தற்குறி வந்துட்டு நாங்க உட்கார்ந்துருந்த சீட்ல வந்துட்டு, பாஸ் இது எங்க சீட்டு பாஸ் எந்திரிச்சுக்கோங்க அப்படின்ற. நான் அப்படியே யாரா அவன் லூசு கூறி, இதுக்கு முன்னாடி ரசிகர் ஷோவே போனது இல்ல போல அப்படின்ற மாதிரி பாத்துட்டு, ஆனா ரசிகர் ஷோல கிடைச்ச சீட் எல்லாம் உட்காந்துக்கணும், அவ்வளவுதான். ரசிகர் ஷோலாம் வந்து கிடைச்ச சீட்ல உட்காந்துக்கணும், சரியா? நீங்க உங்க சீட்டுன்னா தலைவா, எங்க சீட்டு தலைவானா நான் தான் சொன்னேன், நான் சொல்றது உனக்கு புரியுதா இல்லையா? எங்க வேணா போய் உட்காந்துக்கலாம், ஓடி போய் பக்கத்துல உட்காந்துக்கோ, வேற வேணா வந்து உட்காந்துட்டானா உனக்கு வந்து இடம் கிடைக்காதுங்கிற. பக்கத்துல இருக்கவன் என் ஃப்ரெண்டு எந்திரிச்சிட்டான், நான் சொல்றேன் டேய் உட்காரு, இது ரசிகர் ஷோ, ரசிகர் ஷோக்கு இதெல்லாம் கிடையாது, என்ன போய் அந்த டோர்ல டிக்கெட் குடுக்கறவன்ட்ட போய் கேட்டு வா அப்படின்னு அவன் போய் கேட்டு பல் படிச்சு விட்டாங்க அவனுக்கு. கடைசியில அவன் எங்க உட்கார்ந்து இருப்பான்னு நினைக்கிறேன், எங்க முன்னாடியா ஃபர்ஸ்ட் சீட்லயா?
ஃப்ரண்ட் சீட்ல ஒரு மூணாவது ரோ நாலாவது ரோல தள்ளி விட்டானுங்க. ஃப்ரண்ட் பத்து கூட இல்ல, ஒரு மூணாவது ரோ நாலாவது ரோ. சூத்த மூடி நீங்களே உட்கார்ந்து இருந்தா பால்கனி மாதிரி உட்காந்து பாத்துருந்துருக்கலாம். விஜயோட அந்த மக்கள் இயக்கம் கொடி இருக்குல்ல, ஒயிட் கலர் வித் இது அதெல்லாம் கொண்டு வந்துட்டு கத்து கத்துன்னு கத்துறது, விசில் அடிக்கிறது. படத்துல விசில் அடிச்சு அந்த பேப்பர் தூக்கி போறத கூட எனக்கு பெருசா இரிட்டேட்டிங் ஆகல. கொடி என்ன வைத்தீங்க, படத்தை பாக்கறதா அந்த கொடியை பாக்கறதா? நீ எல்லாம் வெளியில உட்காந்து ஆடுறாங்க, தியேட்டருக்குள்ள ஆடுறீங்க. அததான் சொல்றதை கீழே இவனுங்க இந்த ஃபர்ஸ்ட் ஓபனிங் டைட்டில் வரப்போ, அந்த ஓபனிங் வரப்பெல்லாம் எந்திரிச்சு எந்திரிச்சு வந்து வீட்டுப்பானுங்க. என் முன்னாடி ஒருத்தன் வீடியோ எடுத்துக்கிட்டே இருந்தான், ரெண்டு தடவை சொன்னேன் சரியா, டேய் உட்காந்துப்பா அப்படின்னு சொல்லிட்டு. மூணாவது தடவை எந்திரிச்சா போய் கீழே அப்படியே அமுக்கி விட்டுட்டேன், உட்கார்றா அப்படின்னு. நாலாவது தடவை எந்திரிச்சானா புடனியோட அடிச்சிடலாம் அப்படிங்கறதான் மேட்ரு. அந்த அளவுக்கு எனக்கு கடுப்பாய் போச்சு. சரி, இன்னொரு தடவை நீ எந்திரிச்சானா அவனை அடுத்து கைப்பேச்சுதான்டா அப்படிங்கிற மாதிரி. படம் பாப்பானுங்க, பாக்க பாக்கவே ஸ்டேட்டஸ் அப்லோட் பண்ணிட்டு இருக்கிற ஆளுங்க. அதே கேங் தான் அந்த ட்ரெயின் விடுவானுங்க தெரியுமா, அந்த கேங். ஆமா ஆமா ஆமா, எரிச்ச மயிர் ஆகும். படம் பாக்குறனா நீ படம் பாடுறா புண்டை, அதை ஏன்டா ஒவ்வொரு சீனையும் ஸ்டேட்டஸ்ல போட்டுக்கிட்டு இருக்க அப்படிங்கிற மாதிரி இருக்கும். ட்ரெயின் வேற விடுவானுங்க, இரிட்டேட்டிங் கேரக்டர் வந்து இந்த ட்ரெயின் விடுறவனுங்க தான். சரியா, சரி நீ தியேட்டருக்கு போற, உன் ஆறுதலுக்கு நீ டைட்டில் கார்டு எடுத்து போடுற, அதோட நிறுத்திக்க. சும்மா ஓயாம எல்லாத்தையும் போட்டு போட்டு படத்தையே வந்து ஸ்டேட்டஸ்ல போட்டு ட்விஸ்ட் எல்லாம் ரிவீல் பண்ணிக்கிட்டு இருப்பானுங்க. நமக்கு அப்படியே வந்து டென்ஷன் ஆகும். மண்டையோட போட்டு பொட்டனியோட அந்த கும்மா குத்து கும்மாவோட அப்படின்னு ஒரு குத்து குத்திட்டோம்னு வச்சுக்கோங்க, மூத்து இழுத்து பிடிச்சி செத்து போயிடுவாங்க, அப்படி இருக்கும். சரி, இப்ப மேட்டருக்கு வருவோம். சரியா, இப்ப பணம் ஆரம்பிச்சிருச்சு, எல்லாம் ஆரவாரமா கத்துறானுங்க எல்லாம் வந்து பயங்கரமா அப்படியே ஏறி ஒரு ஒரு 15 நிமிஷம் படம் ஓடிடுச்சு. சரியா, அப்படியே வந்து ஒரே மயான அமைதி தியேட்டர் ஃபுல்லா. வண்டு முருகன் வாழ்க, வண்டு முருகன் வாழ்க. அந்த மாதிரி ஏன்னா தியேட்டர் ஃபுல்லா வந்து 5 நிமிஷத்துல வந்து எனக்கு படம் ஆரம்பிச்சு 5 நிமிஷம் தெரிஞ்சு போச்சா ஓடாது அப்படின்ட்டு. ஃபர்ஸ்ட் ஓப்பனிங் சீன்ல எனக்கு படம் ஓட போறது இல்ல அப்படின்னு தெரிஞ்சு போச்சு. சரியா, ஆனா இவனுங்க அப்படியே கத்துறானுங்க கத்துறானுங்க, ஒரு ஸ்டேஜ்ல என்ன ஆயிடுச்சுன்னா ஃபோர்ஸ் பண்ணி கத்த ஆரம்பிச்சிட்டானுங்க. சரியா, வேற வழி இல்ல, எவனாவது ஒருத்த மூளையில இருந்து கத்துவான்ல, உடனே அதை பார்த்து ஒரு ரெண்டு பேர் ஃபோர்ஸ் பண்ணி கத்துருது. ஆனா என்ன பண்ணாலும் ஒரு அரை மணி நேரத்துக்கு மேல இவங்க தாக்கி பிடிக்க முடியல. சரியா, எனக்கா 4 மணிக்கு நைட்டு தூங்கல, 10 மணிக்கு தூங்கிட்டு வச்சிருக்கேன், 10:45 தூங்கிட்டு எனக்கு தூக்கம் வேற. சரியா, அந்த படத்தை அப்படியே அப்படி உட்காந்து பாத்துக்கிட்டு இருக்கேன், பக்கத்துல இருக்கவன் என்ன ஃப்ரெண்டு செக் பண்ணிக்கிட்டே இருக்கான், தூங்கிட்டானா தூங்கிட்டானான்னு. டேய், அவன் தான் எரிச்சல் பண்றான், நீ என்னடா பக்கத்துல இருந்து என்ன பார்த்து பார்த்து இன்னும் எரிச்சல் பண்ற, பட பாடுறான் ஃபுண்ட அப்படிங்கிற மாதிரி உட்கார்ந்து இருக்கேன் நான். நானே வந்து படம் ஒத்து மாதிரி இருக்கேன் உட்காந்து கடுப்புல உட்காந்துருக்கேன், குண்டு கிண்டி எல்லாம் எரியுது தூங்கல அப்படின்னு சொல்லிட்டு. அப்புறம் டக்குன்னு ஒரு நிமிஷம் என்ன யோசிச்சா, சரி என்ன பிரேக்குக்கு முன்னாடியே போயிட்டோம்னா காஃபி வாங்கிட்டு வந்துடலாம், கூட்டம் இருக்காது அப்படின்னு யோசிச்சுட்டு காஃபி வாங்க போறதுக்கு முன்னாடி ஒருவேளை நல்ல சீன் வந்துருமோன்னு ஒரு தயக்கம் இருந்துச்சு. அப்ப கரெக்டா வந்து பார்த்தா புண்ட சீன் ஒன்னு ஓடிக்கிட்டு இருந்துச்சு, டாட் யூ ஆர் இன் டேஞ்சர் டேட் அப்படின்னு போடா புண்ட அப்படின்னு சொல்லிட்டு போய் ஒரு காஃபி வாங்கிட்டு வந்து உட்காடுறேன். சீன் எங்கேயும் போல, அதே இடத்துலதான் இருக்கு. சரி, காஃபியவாவது நிம்மதியா குடிப்போம், ஏன்னா ஏசியை போட்டு தள்ளிட்டான், ஒரு அரை மணி நேரம் பிடிச்சு படத்துற முடியல தியேட்டர் ஏசி போட்ட உடனே, ரொம்ப குழு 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 குழு. சரி, காஃபி குடிக்கலாம்னு பார்த்தா அந்த காஃபியும் புண்ட மாதிரிதான் இருந்துச்சு, 20 ரூபா ஒரு காஃபி. பரவாயில்லையே, சேட்டன்கள் கம்மியா விக்கிறானுங்களே, வெரி குட் வெரி குட் அப்படின்ட்டு குடிச்சு. சரி ஓகே, இருக்கிறதுலயே ஸ்கேம் அதிகமா இருக்கிற இடங்கள்லாம் அது ஒன் ஆஃப் த பிளேசஸ்ல இந்த தியேட்டருக்கு வந்துடும். தண்ணி பாட்டில் மட்டும்தாங்க 20 ரூபா, மத்ததை எதை எடுத்தாதான் ஸ்டார்டிங்.
அது ஒரு இத்து போன தண்ணி பாட்டலும் ஃப்ரீயா தான் கொடுக்கணும். அந்த குடிக்கிற தண்ணி வந்து ஃப்ரீயா வச்சிருக்கணும் ஒண்ணு, அது ரூல்ஸ். இப்ப ரீசெண்டா ஒரு வக்கீல் படிக்கிற ஒரு லா ஸ்டூடெண்ட் வந்து போய் தண்ணி கேட்டதுக்கு அப்படியெல்லாம் தர முடியாது பிரச்சனை பண்ணதுக்கு அந்த வக்கீல் அந்த பையன் வந்து கேஸே போட்டான். அதுக்கப்புறம் தியேட்டர்ல அதுக்கப்புறம் வந்து தியேட்டர் மேனேஜரோட பேச்சுவார்த்தை பண்ணி சமாதானம் ஆயிட்டோம் அப்படின்னு அதுக்கு ஒரு வீடியோ. இல்லடா இவன் தண்ணி வச்சிருப்பான், ஆனா அந்த தண்ணி எதுவும் அப்படின்னா உள்ளுக்குள்ள பாத்தீங்கன்னா ஒண்ணு கலங்கலாம் இருக்கும், இல்ல புழு நெண்டிக்கிட்டு இருக்கும். இல்லனா அந்த டம்ளர்ல வந்து பங்கை ஃபார்ம் ஆயிருக்கும், சரியா? ஆல்கே பங்கை ஃபார்ம் ஆயிருக்கும், அத பார்த்தாலே நமக்கு குடிக்கணும்னு தோணாது, சரியா? அந்த மாதிரிதான் இருக்கும். இவனுக்கு கேன் தண்ணி வச்சாலும் அது சீக்கிரம் முடிஞ்சிடும். இந்த பிவிஆர்ல எல்லாம் ரொம்ப சூப்பரா பண்ணிருப்பாங்க தண்ணி எல்லாம். நீ இந்த பிவிஆர் பிராட்வே எல்லாம் போனேன்னா அங்கெல்லாம் வந்து நல்லா ஃப்ரீ வாட்டரே வந்து பயங்கரமா இது பண்ணிருப்பானுங்க. ஒரு தடவை அப்படிதான் அந்த ப்ளூ ஸ்டார் பார்த்து போய் ஐஸ்கிரீம் சாப்பிடலாம்னு எவ்வளோடான்னு கேட்டா 300 ரூபாய் நான் போட புண்டை அப்படின்னு வந்துட்டேன். நான் டிக்கெட்டே 200 ரூபா தாண்டா, நீ 250 ரூபா தாண்டா, நீ என்னடா 300 ரூபாய்க்கு ஐஸ்கிரீம் அப்படிங்கிற டிக்கெட் வலையில போட்டு விட்டாங்க தண்ணி. ஆ சரி இருக்கட்டும், ஏதோ ஒண்ணு, சரியா? அதெல்லாம் நமக்கு தேவையில்லை. ஸோ இப்படிதான் இருந்துச்சு. ஸோ இதுதான் கோட்டோட ஒரு ஃபர்ஸ்ட் எக்ஸ்பீரியன்ஸு. திரும்பி அப்புறம் கிளம்பி வந்துட்டோம், வரப்ப கதை பேசிட்டு அப்படியே வந்துட்டோம், அவ்வளவுதான், சரி வட்டாமே அப்படிங்கிற மாதிரி ஆயிடுச்சு. இப்ப அப்படியே வந்து இன்ச்சு பை இன்ச்சா வந்து படத்துக்குள்ள நகர ஆரம்பிப்போம். இப்போ டிக் டிக் நிமிடங்கள் மாதிரி தான் எனக்கு இருக்கு. ஏன் அப்படின்னா டிக் டிக்னு படத்துக்குள்ள இப்ப நம்ம போறோம் இல்லையா, இத நான் எப்படி நான் வந்து சக்சஸ்ஃபுல்லா எடுத்துட்டு போய் முடிப்பேன் அப்படிங்கறதே எனக்கு கொஞ்சம் பயக்கு. சரி இப்போ சீன் பை சீனால இந்த படத்தை எனக்கு விவரிக்கணும்னு விருப்பம் கிடையாது. பட்டு இந்த படத்துல ஏன் இந்த படம் வந்து ஃபெயில் ஆச்சு அப்படிங்கிறத பத்தி நம்ம வந்து ஒரு இது பண்ணிட்டு எதெல்லாம் கலாய்க்கணுமோ அதை கலா காமிச்சு விட்டுரும். சரி இப்போ நீ என்ன நினைக்கிற, அண்ணாவோட ஓப்பனிங் சீன் இருக்குல்ல, ஒரு மஜாவான ஒரு ஓப்பனிங் சீன். ஃபர்ஸ்ட் எடுத்த உடனே வந்து அஜ்மலை காட்டுவானுங்க, அஜ்மல் தான் அண்ணாங்கிற மாதிரி அண்ணன் ஸ்னைப்பர் வச்சு உட்காந்துருக்காருடா பயங்கரண்டான்னு அவர் எல்லாம் கிடானுங்க பார்த்தா அஜ்மல் எடுத்தோடனே வந்து கேப்டனோட என்ட்ரி வருது, சரியா? ஆனா அது இப்ப நானே எனக்கு தெரியல, அப்படிதான் அந்த லட்சணத்துலதான் வந்து ஏஐ பண்ணி வச்சிருந்தானுங்க. ஒரு சுமாரான ஒரு என்ட்ரிடா, ஒரு விஜய்க்குன்னு இருக்கிற ஒரு என்ட்ரிலேயே ரொம்ப என்ட்ரி. இப்போ நீ லியோ பாத்திருக்கல, லியோவோட என்ட்ரி ஆமா சிம்பிளா இருந்தாலும் அது வந்து பிரசன்ட் பண்ண விதம் சூப்பரா இருக்கும். ஆமா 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 அது நார்மலான ஒரு என்ட்ரி. ஆனா அதுல செகண்ட் என்ட்ரி ஒன்னு கொடுத்துருப்பான், எங்க கொடுத்துருப்பான், அந்த இதை அடிச்சு போட்டுட்டு இதுல நடந்து போறப்போ தளபதி அப்படின்றப்போ அப்பா என்ன இப்படி ஒரு டைட்டில் கார்டு கொடுத்துருக்க அப்படிங்கிற மாதிரி ஆச்சரியப்படாதே. உண்மையாமே சமயம் இருக்குல்ல, சமயம் விஜய் செட் பண்ணிடல அப்படின்ற மாதிரி, சரியா? ஆனா இதுல ஏதோ வந்து திடீர்னு வந்து இந்த பவுடர் அடிக்கிற கண்ணுக்குள்ள பவுடர் போன மாதிரில டக்குன்னு கையை வச்சு இப்படி மறைச்சிக்கிறது ஏன் அந்த அந்த ஒரு செகண்ட்ல வந்து உன் மூஞ்சி எங்களுக்கு தெரியலையா என்னடா டே அப்படின்ற மாதிரி ஆயிடுச்சு. ஃப்ரேம்லயே முடிஞ்சு போச்சு படம். ட்ரெயின் அவ்வளவு ஸ்பீட்ல போயிட்டு இருக்கு, சரியா? நீ ஹெலிகாப்டர் கொண்டு வந்து ட்ரெயின் மேல இறக்குல பிரபு வந்து இந்த ஒரு டெசர்ட் டிரைவர் மாதிரி இருக்கும், அது அதுல வந்து வந்துகிட்டு இருக்கிறது பிசிக்ஸே ஒட்டல இல்ல. அதுல அவர் பாம்பு போற ஸ்டைல பாக்கணுமே, அந்த பாம்புக்கு பின்னாடி வருவோம், அவர் போடுற ஸ்டைல பாக்கணுமே. டேய் ஸ்டைல் கூட இல்லடா, அதாவது இப்போ ஒரு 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 அமெரிக்கன் ஃபிலிம் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா அந்த மிலிட்ரி பீப்புளுக்கு இல்ல வந்து மிலிட்ரி பீப்புளுக்கு ஒரு மேனரிசம் இருக்கும். இப்ப ஜேஜோ படம் எல்லாம் பார்த்தேன்னு வச்சுக்கோங்க, ராக்குக்குலாம் வந்து ஒரு ஜேஜோ டூல சொல்றேன், ராக்குக்குலாம் வந்து ஒரு பயங்கரமான ஒரு மேனரிசம் இருக்கும். அப்படி அது ஒரு நேச்சுரலா எடுத்துட்டு வருவாங்க. நிறைய படங்கள் இருக்கு அந்த மாதிரி, எனிமி ஆஃப் த ஸ்டேட், இது எல்லாத்துலயுமே அந்த ஸ்டிக்கர் பாம்ஸ் போடுறது இதெல்லாம் வந்து ஒரு இது. இவன் பிரபு கைய வச்சு பின்னாடி டீ கடை டீ ஆத்து
அப்படிங்கிறான். சரியா டேய் என்னதான் நடிச்சாங்க அப்படிங்கிற பச்சையா அந்த தெரிய ஆரம்பிச்சிருச்சு எனக்கு. அப்ப ஓபனிங் சீன்லயே வந்து பயங்கரமான ஒரு ஒரு விஷயம் வந்து எனக்கு ஒட்டல. இப்ப இதுவே ஒட்டலையே அந்த படம் ஃபுல்லா எனக்கு எப்படி ஒட்ட போகுதுங்கிற மாதிரிதான் இருந்துச்சு. கரெக்டா? சோ இப்ப இந்த இதெல்லாம் முடிஞ்சு யுரேனியம் எல்லாம் டீடைலாம் போக விரும்பலங்க. சரியா? கேப்டனோட சிரிப்பு, அதுக்கப்புறம் வந்து ஒரு மிமிக்ரி, எந்த மிமிக்ரி ஆர்டிஸ்ட வச்சு பண்ணானுங்கன்னு தெரியல. வெளிய பேசிக்கிட்டாங்க அப்படிங்கிற மாதிரி வலை பேச்ச மாதிரி. எனக்கு உன்னோட இறந்தப்போ அந்த புதைக்கிறப்ப அதை வச்சு அரசியல் பண்ணது, கண்டிப்பா அடுத்தா சீனாவ பிடிப்போன்ட்டு அந்த ஒரு துக்ககமான சமயத்துல கூட அத அரசியலாக்கி அதை நிம்மதியே சாக கூட விடல, சாகிறப்ப கூட நிம்மதியே சாகாத மாதிரி ஒரு எனக்கே ஒரு வருத்தமா இருந்தது என்னடா அப்படின்னு. அதை இன்னும் மேலும் அதிகப்படுத்துற மாதிரி நம்ம அண்ணாவும் என் பங்குக்கும் நான் ஒண்ணு பண்றேன் அப்படின்னு சொல்லி செத்த மாதிரி போட்டு மறுபடியும் போட்டு ஏன்டா அப்படி பண்ற பாவண்டா அந்த மனசை விட்டுருக்கணும் அப்படிங்கிற மாதிரிதான் இருந்துச்சு. அப்புறம் ஃபர்ஸ்ட் இன்ட்ரோ அது அது என்ன எனக்கு என்ன தெரியல. இது வரைக்கும் எல்லா விஜய் அண்ணா படம் இன்ட்ரோ பாத்தீங்களா பேட் இன்ட்ரோஸ் இருக்கும், ஆனா இத்தனை வருஷமா இத்தனை படத்தை நடிச்ச விஜய்க்கு தெரியாதா இது வந்து ஒரு இந்த இன்ட்ரோலாம் நல்லா இருக்காது, இது என்ன மாதிரி ஒரு இது இல்ல. வெங்கட் பிரபுக்கும் தெரியாது, எனக்கு தெரியல இவங்க ரெண்டு பேருக்கு என்ன ஐடியால இப்படி ஸ்கிரீன் பிளே எழுதி இப்படி எடுத்தாங்கன்னு எனக்கு தெரியல என்னன்னா. அப்புறம் சரி இப்போதைக்கு அதோட நிறுத்திடுறேன், நீங்க கண்டினியூ பண்ணுங்க. இல்ல என்ன அப்படின்னா ஸ்டில் இது ஃபர்ஸ்ட் இன்ட்ரோவா இருந்தாலும் சுரா நடக்க போது வெங்கட் பிரபு என்ன சொல்றாரு அப்படின்றத கொஞ்சம் பார்ப்போம். வெங்கட் பிரபு என்ன சொல்றாரு அப்படின்னா இது வந்து ஒரு நான் விஜய் கொண்டு நினைக்கிறேன், நீ கொண்டாடணும்னு நினைக்கிற, நீ செலிப்ரேஷனா இருக்கணும்னு நினைக்கிற, அதெல்லாம் கரெக்ட் தான். அப்ப நீ என்ன பண்ற இன்ஸ்ட் இது வீட்டுல ஒரு ஐபோன் வச்சு டிக்டாக் வீடியோ ரெடி பண்ணி அங்க எடிட் பண்ணி நீ செலிப்ரேட் பண்ணிருக்கணும், புரியுதா? அதை கொண்டு வந்து இவ்வளவு 300 எவ்வளவு கோடி பட்ஜெட் நீ உட்காந்து பண்ணியும் பாத்துருப்பேன் தான் நான் நினைக்கிறேன், சரியா? ஆனா கேட்டா நான் வந்து ஒரு 30 செகண்ட் கிளிப்பு மட்டும் தான் பார்த்தேன்னு டுமில் விட்டுட்டு நீ என்ன சொல்ற இந்த மாதிரி அஃபண்ட் ஆயிட்ட, சரியா? இந்த எண்டு வந்து கிரியேட் பண்ணணும்னு நினைச்சுக்கோ, நீ என்ன வேணா பண்ணிக்கோ, சரியா? அதெல்லாம் கவலை கிடையாது. மக்களுக்கு பிடிக்கலன்னா பிடிக்கலாமா, அதை வந்து நம்ம இது பண்ணிக்க முடியாது. நீ 1000 சக்சஸ் மீட்டாலும் அதை வந்து இது பண்ணிக்க முடியாது. சோ அங்க இருந்து வெளில போகாம இப்ப பக்கத்துக்குள்ள வருவோம். பார்த்திபனோட ஒரு எடுக்கும் அயோக்யா படத்துல வந்து எவன் எழுதி கொடுத்த டைலாக் கிடையாது, யாரா இப்படி வந்து பேசிட்டு போறான் அப்படின்னு ஒரு டைலாக் இருக்கும், சரியா? அது மாதிரிதான் இந்த படத்துல இருக்க டைலாக்ஸ் எல்லாம் இருக்குல்ல, புண்ட மாதிரி இருக்கு உண்மையாமே. அதாவது சினிமாக்குன்னு சொல்லிட்டு ஒரு டைலாக் இருக்கும், ஸ்கிரீனுக்குன்னு சொல்லிட்டு ஒரு டைலாக் இருக்கும். ஃபார் எக்ஸாம்பிளுக்கு வந்து லியோ படத்தையே நம்ம
சரியா, படத்துல காமனான ஒரு டைலாக்ஸ் தான் இருக்கும், பட் அது ஒரு ஸ்கிரீன் டைலாக்கா இருக்கும். சரியா, சாக்லேட் காஃபி கேக்குதா உனக்கு அப்படின்னு கடைசியா மிஸ்கின் சொல்றதா இருக்கட்டும். சரியா, அதுக்கப்புறம் வந்து விஜய் வந்து ப்ரோ ப்ரோ கில் ப்ரோ அப்படின்ற மாதிரி ஒரு விஷயம் எல்லாம் பண்றப்பெல்லாம் நமக்கு அதை ரசிக்க முடிஞ்சு. ரியோட ஃபர்ஸ்ட் ஹாஃப்ல எல்லாம் வந்து நமக்கு குறையே கிடையாது, எக்ஸப்ட் வந்து பார்த்திபன் தலை நிமிர்ந்து அப்படிங்கிற அந்த சீன், அந்த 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 போர்ஷன், அந்த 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 ஆமா என்ன எமாம் பெரிய ஓலு அப்படிங்கிற மாதிரி அந்த அந்த தவிர மத்ததெல்லாமே வந்து நல்லா புல் பண்ணி இருந்துச்சுதான். அந்த ஃபர்ஸ்ட் சீனியுமே பின்னாடி ரெஃபரன்ஸ் வச்சிருப்பானுங்கன்னு சொல்லி வெயிட் பண்ணிட்டு இருந்தவனுங்க தான் நிறைய பேர் இருந்தானு. ஸோ அப்படிதான் ஜோஷி, நீங்க நார்த் வெஸ்ட்டுக்கு போய் அங்க இருந்து ஷூட் பண்ணுங்க, இங்க ரெண்டு பொண்ணுங்க மாட்டிக்கிட்டாங்க ஜோஷி, நான் போய் காப்பாத்தலாம். சரியா, இதுல டைலாக் பாருங்களேன், டேய் மட்டா என்ன அப்படிங்க, டேய் வெங்கட் பிரபு என்னடா அப்படிங்கிற மாதிரிதான். ஸ்னேகாவோட டைலாக்கும் சரி, இதுல எதுக்கு இத்தனை காசு இல்ல இந்த மச்சான் வச்சிங்கிறதெல்லாம் இவனு காமிக்ஸ் தான் பண்ணாங்களா, அவால் காமிக்ஸ் தான் இருக்கும்ல. அப்புறம் அந்த மணிரத்னம் படத்துல மச்சி மச்சம் ஹே மச்சம் அப்படிங்கிற மாதிரி இவன அந்த மச்சியை போட்டு உரியவன அந்த ஃபீல் தான் எனக்கு வந்துச்சு. சத்தியமா செட் ஆகலாம் நார்மலா பேசுகிட அப்படிங்கிற மாதிரிதான் இருக்கு. இல்ல நீங்களே யோசிச்சு பாருங்க, போறோம் திக் ஃப்ரெண்ட்ஸ் இருக்காங்க, அவங்க எல்லா டைமும் இப்படிதான் மச்சி மச்சின்னு பேசிக்குவாங்களான்னு தெரியல, இப்பவும் அப்படி பேச வைக்குவாங்களான்னு தெரியல. சரி விடுங்க, அது அந்த காலத்து பூமர்ஸ் 90 பேச வாய்ப்பு உண்டு. நம்மெல்லாம் பேசுறப்போ தலைவடைக்கா பால் வாடா இங்க அப்படிங்கலாம் பேச. சரியா, மச்சிங்கிறதே ரொம்ப ரேர் டேர்ம் தான். சரியா, இன்னொன்னு இந்த ஸ்லாங்ல வந்து நூத்துக்கு நூத்து 100 தடவை வந்து மச்சி மச்சின்னு யூஸ் பண்ணா எருக்க புண்டை ஆகுங்க. அதுக்கப்புறம் இவங்க வந்து இந்த சிச்சுவேஷனல் காமெடி பண்றேன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த என்ன சொல்றது, இவங்களோட அந்த ஸ்வாட்டோட ஹெட் குவார்டர்ஸ் இவங்க ஆபீஸ் மாதிரி ஒண்ணு இருக்கும். சரியா, அங்க சுவிட்ச் போட்டு இந்த கதவை இது பண்றது, கதவை வந்து ஓவரா துள்றது, சரியா, அதெல்லாமே வந்து ரொம்ப டாக்டிக்கா தான் இருந்துச்சு எனக்கு, அது எதுவுமே ஒட்டல. அதுக்கப்புறம் வந்து நினைக்கிறேன் ஒரு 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 குவாட் அனாலிசிஸா இருக்கேன், உனக்கு அதுக்கான ஒரு இது கூடமா இல்ல, ஃபேமிலி மேன் வந்து நம்ம அடிக்கலாம் தான் அந்த படத்தோட, அது அந்த சீரீஸோட ஐடியாலஜிக்கெல்லாம் நம்ம அதுல பிரச்சனை இருக்குதான். ஆனா அதுல மேனரிசமா நீங்க அந்த இதுல மனோஜ் பாஜ்பாய் ஒண்ணுமே பண்ண முடியாது, அங்க இருக்கவங்க எல்லாமே வந்து நம்மளோட காமன் மேனோட காமன் மேனா தான் அவங்க வாழ்ந்துகிட்டு இருப்பாங்க, அவங்களோட டைலாக்ஸும் அப்படிதான் அதுக்கு இருக்கும், அதுவா இருக்கட்டும் இல்ல பரிசீல விஜய் சேதுபதிதா இருக்கட்டும், அதெல்லாமே ரொம்ப காமனா இருக்கும், இதா இருக்கும், சாமானியமா இருக்கும். இதுல எதுவுமே வந்து நம்மளால வந்து நடிப்பையே ஒட்டி பொருத்தி பாத்துக்கவே முடியல, அதுதான் வந்து இங்க பெரிய பிரச்சனையாவும் இருக்கு. ஓவர் ஆக்டிங் பண்றது, இது பண்றது, அது பண்றது, ஜெயராம்லாம் லிட்டரலா வேஸ்ட் பண்ணிருக்காங்கங்கறத தான் நான் சொல்லுவேன். இந்த ஸ்வாட்க்கு முன்னாடி இந்த இந்த ட்ரெயின் ஆக்சிடென்ட் ஒன்னு நடக்கும்ல, சோ அந்த ட்ரெயின் ஆக்சிடென்ட்ல வந்து நீங்க நல்லா கவனிச்சு பாத்திருந்த அப்படினா மேனனோட ஃபேமிலியே இறந்து போச்சுங்கற மாதிரி காமிச்சிருப்பாங்க. மேனன்னா நம்ம மைக் மோகனோட ஃபேமிலி. சரியா, அதுல ஒரே ஒரு ஷாட்ல மைக் மோகனோட பையன் வந்து மூஞ்சி எரிஞ்ச மாதிரி, அப்பாவை வந்து இப்படி கையை வச்சு இது பண்ற மாதிரியும், சஞ்சய் வந்து இதாயிட்ட மாதிரியும் காமிச்சிருப்பானுங்க. சரியா, அதுலயே எனக்கு தெரியாம சாகல, உயிரோட தான் இருக்கேன் அப்படின்னு. சரியா, இது வந்து எக்ஸிபிட்டிங்கிற மாதிரி வச்சுக்கோங்க, ஹாசிராமா சொல்ற மாதிரி இதை வந்து ஃபர்ஸ்ட் ஞாபகம் வச்சுக்கோங்க. சரியா, இது ஏங்கிறத நான் பின்னாடி சொல்றேன். ஸோ இப்போ இந்த இவ்வளவு நேரம் நம்ம சொல்றப்போ கோட்டோட ஒன்லைனை சொல்லாம நம்ம போயிட்டோம். சரியா, ஸோ அந்த கோட்டோட ஒன்லைன் என்ன அப்படின்னா, ஒரு ரா இன்டெலிஜென்ஸ் மாதிரியான அடியில வர ஒரு ஸ்வாட் அப்படின்ற சொல்லியதான் ஒரு டீம். சரியா, இந்த மாதிரி ஆன்டி டெரரிஸ்ட் ஆக்டிவிட்டிஸ பாத்துக்கிட்டு இருக்க ஒரு டீம்ல விஜய் அண்ணா இருக்காரு. சோ அவர் வந்து இந்த மாதிரி ஒரு மிஷின் வந்து அகாம்பிளிஷ் அப்போ அந்த மிஷின் முடிஞ்சிருச்சு, அந்த டெரரிஸ்ட் நம்ம போட்டோம்னு நினைக்கிறப்போ அந்த டெரரிஸ்ட் ஆகல. சோ இப்படி அந்த டெரரிஸ்ட வந்து போட போன இடத்துல அன்பார்ச்சுனேட்லி அந்த டெரரிஸ்டோட வந்து இந்த மிஷின்ல இறங்கி டெரரிஸ்ட் பழி வாங்கணும்னு நினைக்கிறேன். ஸோ அப்போ அதை பழி வாங்குறப்ப விஜய் அண்ணா வந்து பர்சனலாக பண்ணிக்கிறப்போ விஜய் அண்ணா பழி வாங்கிட்டானா இல்லை இவன் வந்து அந்த இதில் மிஷினில் வந்து தோத்துட்டானா அப்படிங்கிறதான் வந்து படத்தோட ஒன்லைன். சரியா, ஸோ அதுல வந்து விஜய் அண்ணா தப்பிச்ச
யாரா தப்பிக்கல மாட்டுச்சா கடைசியில என்ன ஆச்சு அப்படிங்கறத அந்த கோட்டோட சினாப்சிஸ் சரியா. ஆனா இந்த படத்துக்கு இந்த சினாப்சிஸ் இந்த ஒரு மொக்க சினாப்சிஸ வைக்கிறதுக்காண்டி இதுக்கு என்னென்ன ரிவால்வ் ஆகிட்டுனா என்னென்ன ரிவால்வ் ஆகி உனக்கு தெரிஞ்சு என்னென்ன ரிவால்வ் ஆகிட்டு சொல்லு பாப்போம். எனக்கு தெரிஞ்சு ஃபேன் தியரினா டைம் டிராவல் ஒன்னு சொல்றாங்க சரியா. டைம் டிராவல் ப்ரோ நீங்க ரிலீஸுக்கு முன்னாடி சொல்றீங்களா? ரிலீஸுக்கு முன்னாடி சரி சொல்றேன். ரிலீஸ் முன்னாடி டைம் டிராவல், இன்னொன்னு வந்து டப்ல அந்த குளோனிங். குளோனிங் வந்துச்சு முன்னாடியே அந்த ஜெமினி மேன் இதெல்லாம் பார்த்துட்டு குளோனிங் அதெல்லாம் முன்னாடி சொல்றேன் அந்த அந்த போஸ்டர் போஸ்டருக்கும் போஸ்டரும் அந்த அந்த விஜய் வச்சு அந்த சுத்தி ஏதோ லைட் வச்சு அந்த ஃபேஸை கேப்சர் பண்ணாங்களே ஏதோ ஒரு ஃபாரின் எல்லாம் போய் அது அந்த டைம்ல தான் கொஞ்சம் ஓவரா ஆடிட்டு இருந்தாங்க டைம் டிராவல் அது இதுன்ட்டு. ஏங்க பெரிய ஏமாத்தனா ஃபர்ஸ்ட் லுக்ல இருந்தே ஏமாத்தம். அந்த ஃபர்ஸ்ட் லுக்குக்கும் இந்த படத்துக்கும் ஏதாச்சும் 1% ஆச்சு சம்பந்தம் இருக்கா? டாப் கன் மேவரிக் போஸ்டர் பார்த்துருப்பாரு வெங்கட் பிரபு. இந்த மாதிரி எனக்கு ஒரு போஸ்டர் வேணும், அதனால ஏன் இதை நீங்க ரெண்டு பேரும் பண்ணக்கூடாது அப்படின்ற மாதிரி வந்து டாப் கன் மேவரிக் போஸ்டர் வந்து பரோடி பண்ணி வச்சிருக்காப்ல சரியா. எனக்கு சரியான ஃபர்ஸ்ட் லுக் போஸ்டர், அப்புறம் செகண்ட் லுக் கூட ஏதோ அவனுக்கு வந்து கலர் கலரா ஏதோ லைட் அடிச்சு ஏதோ ஏமாத்திட்டானுங்க. அது வந்து கான்செப்டுங்க, அந்த பைக்ல ஜெர்சின்னு வரும்ல அந்த கான்செப்ட் ஐடியால இருக்கு, அதை வச்சு ஒரு கான்செப்ட் வச்சு பண்ணிட்டானுங்க. அதான் மூஞ்சி ஒரு மாதிரி இருந்திருக்கும். அதுக்கப்புறம் அதுக்கப்புறம் வர போஸ்டர் எல்லாமே உங்களுக்கே தெரியும். முக்கியமா அந்த மிஷன் இம்பாசிபிள் எது பெரிய அது என்ன டக்குன்னு மறந்துருச்சு. ஹண்ட் என்ன என்ன பேர் அந்த டாம் க்ரூஸோட ஈத்தன் ஹண்ட்னு நினப்பு. அப்படியே பில்டிங்ல இருந்து அப்படியே அந்த கண்ணாடி எடுக்கிறாராம். எனக்கெல்லாம் அது பார்த்து நீ டேய் ஏன்டா இப்படி பண்றீங்க எல்லாருக்கும் நீ எங்களை என்ன பைத்தியக்காரனே நினைச்சிட்டு இருக்கிற. அதை வச்சதையும் வச்ச டாம் க்ரூஸ் புர்ஜ் கலிஃபால இருந்து கஷ்டப்பட்டு ஒரிஜினலா ஸ்டண்ட் பண்ணி சரியா உசுரா பணைய வச்சு எடுத்த மாதிரியான சீனை நீ பரோடி பண்ற சரியா. அதை உருப்படியா பரோடி பண்ண வேண்டியதானே. அத மளிகை கடை சீனோட நீ கொண்டு போய் கம்பேர் பண்ண பாத்தியா, மளிகை சாமான வாங்கணும் ஒரு காமெடியை உள்ள சொருப்பியா அங்க நிக்கிறாங்க வெங்கட் பிரபு. இப்போ இந்த படம் வந்து லைக் இந்த ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபோட ஒரு ஒரு ஜேர்னியை வந்து எக்ஸ்ப்ளோர் பண்ணலாம்னு நான் நினைக்கிறேன். ஸ்னேகாக்கும் விஜய்க்கும் இருக்க ஒரு ரிலேஷன்ஷிப்பே வந்து எனக்கு புரியல அப்படி என்ன அதாவது இப்ப நம்ம கல்யாணம் பண்ற இதுல என்னதான் லவ் பண்ற பொண்ணாவே இருந்தாலும் நீ என்ன வேலை பாக்குற, நீ என்ன இது சரியா, நீ என்ன இது பண்ணிக்கிட்டு இருக்க, இதெல்லாமே வந்து துருவி துருவி கேப்பாங்க சரியா. உன்னை பத்தி தெரியாம யாரும் லவ் பண்ண போறது கிடையாது. லோகேஷ் வந்து நான் ஏன் லோகேஷ் ரொம்ப பாராட்டுறேன் அப்படின்னா விக்ரம்ல வந்து லோகேஷ் வந்து அது ரொம்ப அழகா வச்சிருப்பாப்ல ஃபகத் ஃபாசிலுக்கு. அதாவது வந்து நான் சொன்னா அது ஆபத்தாயிடும், அதனால நீ என்ன கேட்க மாட்டேன், என் மேல உனக்கு நம்பிக்கை இல்லையா அப்படின்ற மாதிரி ஒரு ஒரு சின்ன வயசுல இருந்து ஒரு ஆர்ஃபனேஜ்ல இருந்து வளர்ந்துட்டு போற ஒரு ஆளு ரெண்டு பேரும் ஒன்னா வளர்ந்துருக்காங்கிறப்ப சரி ஆப்வியஸ்லி அவன் மேல எனக்கு ஒரு நம்பிக்கை இருக்கு, அவன் வந்து என்ன ஏமாத்திர மாட்டான் அப்படின்ற ஒரு இதுல வந்து அந்த ரைட்டிங்கே நல்லா இருக்கும் அதுல சரியா. இதுல வந்து இவன் என்ன வேலை பாக்குறானே தெரியாம வந்து கல்யாணம் பண்ணி குழந்தையும் பெத்துக்கிட்டாங்க அப்படிங்கிற மாதிரிதான் வந்து இருக்கு. இதுல அந்த கில்லி ரெஃபரன்ஸு சரியா இதெல்லாம் வந்து அது அதுக்குள்ள மங்காத்தா டைலாக உள்ள வைக்கிறது, அதை கேட்டா அதை வந்து விபி ஹீரோங்க வெங்கட் பிரபு ஹீரோங்கன்னு அதுக்கு ஒரு முட்டு கொடுக்கறது, இதெல்லாம் வந்து ஒரு மாதிரி கேவலமா இருக்கு எனக்கு. ஒரு கமர்ஷியல் படம் இந்த இந்த சினிமா பையன் இந்த அபிஷேக் இவனுங்க ரிவ்யூ கொடுக்குறப்ப வந்து வெங்கட் பிரபு வந்து ஒரு கம்ப்ளீட் என்டர்டைனரா கொடுத்துட்டாரு அப்படின்றானுங்க சரியா. எனக்கு புரியுது நீ வந்து வலிக்காம அடிக்கணும், இங்க வந்து கொஞ்சம் கொஞ்சமா தான் மாத்தணுங்கிறதும் இருக்குதான் சரியா. ஆனா இந்த மாதிரியான படங்களை என்டோர்ஸ் பண்றதன் மூலியமா அது வந்து திரும்ப திரும்ப இதே குப்பையா தான் திரும்பி அவங்க கொடுப்பானுங்க. நீ வந்து என்ன கொடுத்தாலும் நான் வந்து அதை ஏத்துக்கணும், அதாவது என்ன கொடுத்தாலும் இவனுக்கு திம்பானுங்க, அதனால வந்து என்ன வேணா கொடுக்கலாம்ங்கிற மாதிரியான ஒரு ஒரு மதப்புத்தன்மை வந்துருது இவனுக்கு. இல்ல இல்ல அணிலுக்கு நான் ஒன்னே ஒன்னு சொல்றேன், படத்தை ஓட்டுறாங்கன்னா இதுக்கு முன்னாடி ஓட்டினது கூட முன்னாடி
கலாய் மூல இப்ப இந்த படத்துக்குலாம் ஆனஸ்டா ஹனி உண்மையான அனிலா இருந்தா நீயே முதல்ல கூட நின்று ஓட்டலன்டா. ஏன்னா இவன் இப்படியே கடைசி ரெண்டு படம் எப்படி இருக்கணும் நீங்களே யோசிச்சு பாருங்க. சரி, அவன் அண்ணா வந்து திரும்பி நடிக்கிறாருங்கிறது வந்து அது வேற விஷயம், அதெல்லாம் நம்ம புருடா விட்டுட்டு இருக்கிறாரு, அது எலெக்ஷனுக்கு அப்புறம் தெரிஞ்சிடும். இருந்தாலும் ஒரு கடைசி ரெண்டு படம் சொல்லி ஒரு ஹைப் கொடுத்துருக்கு. சரி, கமர்சியல் படம் தான் பண்றேன்னா அதை ப்ராப்பர் கமர்சியல் படமா பண்ணணும்ல. அதுக்குள்ள எதுக்கு டெக்னாலஜி அது இதுன்னு கொண்டாந்து நாங்களாம் ஹைப்பே ஏத்தல தெரியுமா அப்படின்னு. ஏ வெங்கட் பிரபு விஜய் சிறுவர் ஹைப்புன்னு நீங்களே சொல்லிட்டீங்க, அதுக்கு ஒரு எக்ஸ்பெக்டேஷன் இருக்கும். நீ ஒன்றும் பிரம்மாண்டமா தான் பண்ணி கிளிக்கணும்னு ஒண்ணு இல்ல. விஜய் வச்சு ஒரு சிம்பிள் பட்ஜெட்ல பண்ணா கூட அதை பாக்குறதுக்கு எவ்வளவு காசு கொடுத்து பாக்குறதுக்கு ஆள் ரெடியா இருக்கிறானுங்க. ஒரு நார்மல் படம் பண்ணா இப்ப ஒரு நல்ல கதை இருந்தாலே போதுமானதுன்னு தான் சொல்றது. ரொம்ப வந்து இதா இல்லாம என் பக்கத்துல இருக்க ஃப்ரெண்ட் இல்ல டபுள் ஆக்டா அழகிய தமிழ் மகனே எனக்கு ரொம்ப நல்லா இருக்க மாதிரி இருக்கு, அழகிய தமிழ் கூட நல்லா இருக்கடா. நினைச்சு பேசுறியோ அந்த குரு தான் பேசுறேன் அப்படிங்கிற மாதிரி நல்லாதான் இருக்கு அந்த படம். அதுக்கப்புறம் அங்கிருந்து தாவி இந்த ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் ரிலேஷன்ஷிப்ல இவன் என்ன பண்றானே தெரிய மாட்டேதுங்க. சரி, அது எப்படிங்க ஒரு பொண்டாட்டிங்க என்னன்னே தெரியாம மோஸ்ட்லி வந்து இந்த ஸ்வாட் ஆபீசர் கவர்மெண்ட்ல ஒரு வேலையில இருக்கேன் நான் சொன்னா அந்த வேலை என்ன வேலை பாக்குறேன்னு சொன்னா அது நம்ம அதனால அதை பத்தி கேட்காம இரு, ஆனா எந்த இதுவும் பண்ணல அப்படின்னு சொல்லி சில கன்வின்சிங் பாயிண்ட் எல்லாம் வச்சிருப்பாங்க. சரியா, சோ அதை புரிஞ்சுக்கிட்டும் அந்த ஒய்ஃப் எல்லாம் வந்து நடக்கிற மாதிரிதான் கதைகள். ஃபார் எக்ஸாம்பிளுக்கு ஹாட் ஸ்டார்ல ஸ்பெஷல் ஆப்ஷன் தான் சொல்லிட்டு ஒரு சீரீஸ் இருக்கு. சரியா, அதெல்லாம் வந்து என்னதான் வந்து ஆர்மிக்கு முட்டுக்கு இது இந்த மாதிரியான இதுக்கு முட்டு, சோ அதுல கன்வின்சிங்கான ஒரு பாயிண்ட் வச்சிருப்பாங்க, சோ அதனால அது ஏத்துக்கும்படியா இருக்கும். இதுல அது கூட இல்ல. சரியா, இதுல வந்து ஃப்ரெண்ட்ஸுங்கிற பேர்ல வந்து பிரசாந்த் அவன் ஒரு கிரிஞ்சு பண்ணுவான். சரியா, நீ ஏன் ரொம்ப நாள் கழிச்சு நடிக்க வந்திருக்க? சரியா, நீ வந்து ஒரு மீட்டரை விட்டு அதிகமா போய் ஓவர் ஆக்ட் குடிக்கிற சீன்லாம் வீட்டுல குடிச்சிட்டு காலையில வந்து அப்பா இனிமே குடிக்கவே கூடாது தலையில கை வச்சு அடியில் அஞ்சுல மொத்தம் கொடுக்கறன்ட்டு இப்படி கையில வச்சு ஏதாவது சீட்டு கிட்ட தள்ளி விடுற மாதிரி ஒரு இதை தெரியாத ட்ரெண்ட் ஆயிருச்சுங்க. எனக்கு அந்த அதை பாக்குறப்போ மாஸ்டர் படத்துல பவானி கைய அந்த ஜேடி வந்து இந்த காப்பு வச்சு நங்கு கொத்து வந்த அந்த மாதிரி கொத்து தோணுதுங்க. என்னடா அது இருக்கு, எனக்கு சத்தியமா பிடிக்கலீங்க, ரொம்பவே கிரிஞ்சா இருக்குது. அதெல்லாம் இது ஒரு ட்ரேட்மார்க் ஸ்டைல் ஆயிடுச்சா? இப்ப என்ன ஆகுது, ஒரு ஒரு மிஷின் ஒர்க்காக வந்து பேங்காக்கு போகுது. சரியா, ஆனா அதுக்கு முன்னாடி முக்கியமான ஒரு ஒரு உண்மத்தை கக்க மறந்துட்டேன். எனக்கு படம் பாத்துக்கிட்டு இருக்கப்ப திடீர்னு வந்து வடக்கு வாடை அழிக்க ஆரம்பிச்சிருச்சு. அது என்னடா வடக்கு வாடை அப்படின்னா, இந்த வடக்கு ரீல்ஸ்ல வந்து ஒண்ணு போடுவானுங்க. சரியா, வடக்கு ரீல்ஸ் நம்ம ஊர்லயே அந்த ரீல்ஸ் எல்லாம் போடுவாங்க. சரியா, அதாவது வந்து இவனுக்கு யார் மேலயோ யாரு கூட அஃபேர் இருக்கு அப்படின்றப்ப பார்த்தா பின்னாடி வேற ஒரு விஷயம் இருக்கும். அதெல்லாம் ரீல்ஸ்ல இருக்கிற சீன்ரா. அந்த ரீல்ஸ்ல இருக்கிறத கூச்சமே இல்லாம இப்படி ஒரு பெரிய ஸ்டார் படத்துல கொண்டு போய் வைக்கிறீங்களே, என்னடா ஸ்கிரீன் ரைட்டிங் எழுதுறீங்கிற மாதிரிதான் இருக்கு. அதாவது இப்ப மிஷின் இம்பாசிபிள் படத்தோட ஒன்லைன் என்ன இதுன்னா சொல்லுங்க பாப்போம். மிஷின் இம்பாசிபிள் சாதாரண ஒன்லைன் சொல்லுங்க பாப்போம். சாதாரண ஒரு ஒரு ஏஜென்ட் வந்து இந்த ஒரு விஷயத்தை அச்சீவ் மிஷன் அக்கம்ப்ளீஸ் பண்றதுக்காக
மக்களோட மக்களா போய் அந்த ரொம்ப ஸ்மூத்த எப்படி எந்த வித இது இல்லாம யாருக்கும் சந்தேகம் வரவங்களாம் இந்த மிஷனை முடிக்கிறதா அவனோட எண்டா இருக்கும். அதுக்காக எவ்வளவு எக்ஸ்டென்ட்டுக்கும் போற லெவல் மாதிரி இருக்கும். அப்பா நான் கூட நீ ஒரு அணிலா இருக்கிறதுனால மிஷின் இம்பாசிபிள்னா என்ன அப்படின்னா முடியாத மிஷினை முடிக்கிறதா மிஷின் இம்பாசிபிள்னு மீனிங் சொல்லிடுவோன்னு பயந்துட்டேன். நல்ல வேலை ஓரளவுக்கு இந்த இந்த கதையை தான் கரெக்டாக தான் சொல்லியிருக்கேன். அதாவது ஒரு ஏஜென்ட்டுக்கு என்ன சொல்றது கடினமா முடியவே முடியாதுன்னு சொல்லக்கூடிய ஒரு வேலை வருது. அந்த வேலையை வந்து எப்படி வந்து அவரு கஷ்டப்பட்டு அவரோட டீமோட முடிச்சு காட்டுறாரு, அதுக்காக அவர் எந்த எல்லைக்கும் போய் அந்த மிஷினை வந்து கம்ப்ளீட் பண்றாருங்கிறதுதான் மிஷின் இம்பாசிபிளோட ஒன்லைன் ஸ்டோரி. சரியா, அது எல்லாமே மிஷின் இம்பாசிபிள் ஒன்ல இருந்து மிஷின் இம்பாசிபிள் ஃபைவ் வரைக்கும், இப்ப சிக்ஸ் வந்திருக்கு, எம்ஐ சிக்ஸ் வந்திருக்கு, சிக்ஸ் வரைக்குமே சரியா. ஆனா ஒவ்வொரு தடவையும் அவங்க அந்த ஆக்ஷன்ல ஒரு வெரைட்டி காட்டுறதும் ஸ்கிரீன் பிளேல அந்த ஒரு பிரசன்ஸை காட்டுறதும் தான் வந்து அந்த படத்தை வந்து இன்னைக்கு வரைக்கும் தூக்கி நிறுத்திட்டு இருக்கு. அந்த ஸ்கிரீன் பிளேல ஒரு விறுவிறுப்பு, டக்குன்னு ஒருத்தங்களை பார்க்க வர போறப்ப என்ன நடக்குதுங்கிற ஒரு இது, படபடப்பு, இதெல்லாம் இருக்கிறதுனாலதான் இருக்கும் போல அப்படின்ற பார்த்தா அது டாக்ஸே இல்ல போல, அது ஏதோ மாஸ்க் போலடா, அந்த மாஸ்க் எப்படி செய்யறானுங்க பாடுறா அப்படின்ற மாதிரிலாம் இருக்கும். சரியா, உதாரணத்துக்கு ஒரு மிஷின் இம்பாசிபிள் படத்துல வந்து அந்த ஹில்ஸ்ல வந்து ஒரு பைக் ரேஸ் சீன் போகும். சரியா, ஒரு லேடி வந்து ரெபெக்கா ஃபெர்குசன் நினைக்கிறேன், அவங்க வந்து ஃபர்ஸ்ட் பைக்ல போய்கிட்டு இருப்பாங்க, பின்னாடியே டாம் குரூஸ் துரத்திட்டு போயிட்டு இருப்பாரு. அந்த ஹில்ஸ்ல அவ்வளவு பேர் பைக் ஓட்டணும், ஓட்ட முடியாதுதான். சரியா, அது நடக்கவே நடக்காத ஒரு இதுதான். ஆனா இவங்க ஒரு ஏஜென்ட்ஸ், இவங்க நினைச்சாத ஓட்டலாம்னு சொல்லி நம்ம நம்ப வச்சிருப்பாங்க. இனிமே அற்புதமா இருக்கும். திரும்பி ரெபெக்கா ஃபெர்குசன் வந்து பைக்கு கீழே போட்டுட்டு நடுவுல வந்து நிக்கிறப்போ டாம் குரூஸ் வந்து அந்த பைக்க அந்த சைடு இடிக்காம தள்ளி அதுல இருந்து டைவ் அடிக்கிறது முதல்ல எல்லாமே நம்பகத்தன்மையா இருக்கும். பிசிக்ஸ் எல்லாம் வந்து பயங்கரமா இருக்கும். அதுல இப்படி உளுந்தா இது இப்படி தாண்டா உழுக முடியுங்கிற அளவுக்கு வந்து நீட்டா வந்து ஸ்டோரி போர்டு போட்டு எல்லாமே ப்ராப்பரா பக்காவா பண்ணிருப்பாங்க. அப்படி இருந்தனாலதான் இப்ப ரீசெண்டா வந்து மிஷின் இம்பாசிபிள்ல அந்த நார்வே நினைக்கிறேன் அங்கெல்லாம் போய் உண்மையாலுமே அந்த பிரிட்ஜ் சீன்லலாம் வந்து பைக்கை ஒரு ஏழு பைக்கை புதைச்சிட்டு அங்கிருந்து கீழே உளுந்து அவ்வளோ செலவு பண்ணி எடுக்கிறாங்க. அந்த அளவுக்கு அவங்களுக்கு ஸ்பான்சர்ஷிப்பும் கிடைக்குது கரெக்டா. ஸோ அவ்வளோ கஷ்டம், அவ்வளோ செலவு பண்ணாலும் அதுக்கு ஒர்த்தா இருக்குது பாக்குறதுக்கு நம்மளுக்கு. ஆமா ஆமா ஆமா, அதுதான் உண்மை. சரியா, அவ்வளோ செலவு பண்ணாலும் பிலீவபிலிட்டியும் ஆடியன்ஸ் உட்கார வைக்கிறான். பாருங்க இந்த படத்தை அப்படின்னு சொல்லி நம்ம ரொம்ப பிலீவபிலிட்டியா இருக்கு. மிஷன் இம்பாசிபிள் மாதிரியான படங்கள், ஈக்குவலைசரியான அண்ணாவோட ஆத்மார்த்த நடிகரான வாஷிங்டன் நடிச்ச ஈக்குவலைசர், சரியா, அதெல்லாம் வந்து கதை ரீதியாக அந்த படம் பார்க்கறதுக்கு சூப்பரா இருக்கும். அவன் ஒரு ஏஜென்ட் தான், ஆனா வந்து அவன் ஒரு கலாச்சாரியான ஒரு நார்மல், அந்த நார்மல் வாழ்க்கையில வந்து கூட இருக்கவங்களுக்கு பிரச்சனை வரப்ப அவன் வந்து நான் கேட்பேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஏஜென்டோட இதை இது பண்ணி வரப்போ அந்த உண்மையாவே பார்த்தா அந்த இங்கிலைசர் பார்ட் 1, 2, 3 மூணுமே வந்து நல்ல காசமா இருக்கும். ஆக்ஷன் படங்கள்லாம் ரொம்ப சூப்பரா எழுதியிருப்பாங்க. அது ஃபர்ஸ்ட் பார்ட்ல எல்லாம் வந்து கிளைமேக்ஸ் இதுக்குலாம் வந்து ஒரு மியூசிக் போட்டு அதெல்லாம் பயங்கரமா டென்சல் வாஷிங் நினைக்கலாம். அந்த இதெல்லாம் அவ்வளோ மெனக்கெட்டு எடுத்துக்கிட்டு இருக்கானுங்க உலக சினிமால. நீ என்னடானா புண்டை இங்க வந்து பி மாதிரி தான் கொடுத்து பேங்காக்கு போறோம் ஃபேமிலியா, அங்க போய் வந்து இருப்பாங்க எங்கெங்கயோ கதை. சரியா, அதாவது அதுக்கப்புறம் மே முடிச்சதுக்கு அப்புறம் வந்து எங்கயோ கதை. சரியா, இன்னொரு மிஷின் வருது, இத பண்றாங்க, பேங்காக்கு போறாங்க. சரியா, அங்க பார்த்தா திடீர்னு அண்ணா வத்துறாங்க, இதுங்கிறாங்க, அது பையனை தொலைக்கிறாங்க. சரியா, இதுல வெங்கடபிரபு சொன்னதுதான், அதாவது அடுத்து என்ன நடக்குதுங்கிறத உங்களால வந்து ப்ரெடிக்டே பண்ண முடியாது. அதுக்கு நான் தெரியாம இதுவே கிராஸ்பே பண்ணிக்க முடியாம அந்த லட்சண புண்டை எல்லாம் இருக்கு படம். சரியா,
இப்ப பையன் தொலைஞ்சு போயிட்டான், அதுக்கப்புறம் வந்து இங்க ஒரு ஆக்ஷன் சீன் நடக்குது, அதுக்கப்புறம் பையன் செத்துவான ஒரு சரியா, அப்புறம் பார்த்தா திரும்பி வந்து இவங்களே வந்து இவங்கள பனிஷ் பண்ணிக்கிறாங்களாம் சரியா, பாத்துக்கிறது இல்ல அப்படின்னு சொல்லிட்டு ஒரே ஒரு பொண்ணு வந்து மட்டும் பிறக்குது சரியா, என்னடா இளவு எடுத்து வச்சிருக்கீங்க அப்படிங்கிற மாதிரி எதுவுமே ஒட்டல சரியா, டைலாக் ரீதியாவும் சரியா, அண்ணா காமெடி பண்றதும் சரி, இந்த விஷயத்தை எடுத்து வச்சிருக்கான்னு சொன்ன உடனே அடுத்து வந்து பிரபுதேவாவையும் இதையும் பிரசாந்தி நிக்க வச்சுட்டு அண்ணா அவரு வந்து அஃபேர் இருக்க சொல்லுங்க அப்படின்லாம், அதுக்கப்புறம் வந்து இப்ப பிரசாந்த சுத்தி வந்து விஜய் வந்து காமெடியா ஓடுவாப்ல ரொம்ப இதா இருக்கும். ஆமா வியாடா இருக்கும். நான் கவனிச்சிங்களா இதுனா, அதாவது சொல்லுங்க படத்துல டிஓஜி யூஸ் பண்ண விஷயம் நல்லா இருந்தான், ஆனா உண்மையா மேக்கப் போட்டு போன விஜய்க்கு வாய் கூட அசையல, கவனிச்சிங்களா? அது வந்து எந்த விஜய் சொல்றீங்க, அந்த ஃபிளாஷ்பேக்ல இருக்க சொல்றீங்களா, அந்த வயசான கெட்டப் சொல்றீங்களா? இல்ல இல்ல வயசான கெட்டப்ல, வயசான கெட்டப்ல சொல்றேன். அது ஆக்டிங்களா, இப்ப இந்த விஜய் நான் வந்து இந்த கிளீன் சேவ் பண்ணாங்கல்ல, அந்த பையன் விஜயும் அப்பா விஜயும் அந்த கிளீன் சேவ் பண்ணப்பதான் அந்த பையன் விஜய்க்கு அந்த ஒட்டு மீச துளியாலதான் இருக்கும், டிஏஜிங் பண்ணி பண்ணிட்டாங்க. அப்பா விஜய்க்கு ஒட்டு தடி ஒட்டு மீச ஃபுல்லா வச்சு அப்பி விட்டானுங்க, கொசம் அந்த புதற மாதிரி கரடி மாதிரி ஒரு மீசையை வச்சு விட்டாங்க. அதாவது இந்த டிஏஜிங் டிஏஜிங் சொல்றப்ப நான் அதுக்கு ஒரு விஷயம் சொல்றேன்டா தயவு செய்து, அதாவது டிஏஜிங்கிறது ஒரு டெக்னாலஜி தான்டா, அத வந்து ஒரு படத்துல யூஸ் பண்ணிட்டனால அந்த படம் நல்ல படம் கிடையாது. ஃபார் எக்ஸாம்பிளுக்கு இப்ப ஐரிஷ் மேன் வந்து மார்டின் ஸ்கார்சே எடுத்த ஒரு படம் இருக்கு சரி, மார்டின் ஸ்கார்சே ஐயா நீங்கள் ஐயா அப்படின்னு அந்த கன்னிஸ் எல்லாம் இருக்கிறவங்களுக்கு எல்லாம் தெரியும், ஐரிஷ் மேன் படத்துல டிஏஜிங் டெக்னாலஜி யூஸ் பண்ணிருப்பாங்க சரியா, ஆனா அது வந்து ஒரு பார்ட்டாதான் இருக்கும், பெருசாலாம் அது இம்பாக்ட் கூட இருக்காது அந்த படத்துல சரியா, அந்த பின்னாடி இருந்து அவங்க சின்ன வயசை காட்டுறதுக்காக வந்து அந்த அல்பானிகோட சின்ன வயசை இது பண்றதுக்காகவும் ராபர்ட் காட்டுறதுக்காகவும் வந்து அதை வந்து காட்டியிருப்பாங்க அவ்வளவுதான் சரியா, அதுல அவங்க பாக்குறதுக்கு எங்க தெரியவாங்க அவங்க எங்க இருக்காங்க, பட் கதை ரொம்ப என்கேஜிங்கா இருக்கு அப்படின்னு போயிடும் இந்த இதுல ஃபுல்லா சரியா. ஆனா இவனுக்கு என்ன பண்ணி வச்சிருக்கானுங்க அப்படின்னா டிஏஜிங் அதையே பெருசா ஒரு இது பண்ணிட்டு அதை வந்து ஒரு பெருசா பெரிய ஃபண்டமெண்டல் எலமெண்ட் மாதிரி இது பண்ண சரியா, லேர்ன் ஃப்ரம் த மாஸ்டர்ஸ் அப்படின்னு சொல்றது என்ன அப்படின்னா, இதை இந்த மாதிரி சட்டலா யூஸ் பண்ணிட்டு போ யூஸ் பண்ணிருக்கோம் அப்படின்னு சொல்லி ஐஷ்மேனுக்கு வந்து நான் ஒரு எக்ஸாம்பிளா எடுத்துட்டு வரது சரியா, நீ இதையே வந்து டிஏஜி பெரிய ஒரு டெக்னாலஜி மாதிரி கட்டி, ஐரிஷ்மேன் எப்போ வந்துச்சு 2000 நான் வந்து காலேஜ் முடிச்சு 2020 அந்த டைம்ல தான் வந்துச்சு கரெக்டா சரியா, மூன்று நேர படம் நான் ரெண்டு நாள் உட்காந்து அந்த படத்தை பார்த்தேன், ஏன்னா ஒரே டேர்ம்ல உட்காந்து டைம் இல்ல அப்படின்றதுனால சரியா. அதோ அதுக்கப்புறம் தான் வந்து போய் இப்ப நானா வாலண்டியரா இன்ட்ரெஸ்ட் எடுத்து போய் படிச்சப்பதான் அதுல டிஏஜிங்னு ஒரு டெக்னாலஜியை யூஸ் பண்ணிருக்காங்கிறது எனக்கு தெரிஞ்சப்போ சரியா, ஈவனுங்க என்னடானா இதையே ஒரு ஏ அதோ டெக்னாலஜி யூஸ் பண்ணிருக்காங்களாம்ப்பா அப்படின்னு சொல்லி நம்மளை ஏமாத்தி நம்ம அந்த அளவுக்கு தெரியல ஆமா ட்ரெய்லர்லயே முடிச்சு விட்டீங்க போங்க, இதாண்டா டிரைவர் தாண்டா ஓனும் அப்படிங்கிற மாதிரி இதே முடிச்சு விட்டுட்டீங்க அப்படிங்க, தாயோ நீ முடிச்சு விட்டானு எல்லாத்தையும் அப்படிங்கிற மாதிரிதான் இருக்கு. ஆனா நான் ரொம்ப வருத்தப்படுறேன், ஸ்பார்க் சாங்க வந்து இங்க அடிச்சிருந்தேன் இல்லையா தியேட்டர்ல உட்காந்து பாக்குறப்ப எனக்கு அந்த ஒரு படம் அந்த ஒரு பாட்டு மட்டும்தான் நல்லா இருந்துச்சு. மீனாட்சி சௌத்ரி எனக்கு என்னன்னு தெரியும், மீனாட்சி சௌத்ரியை தான் பார்த்தேன், அவங்க செமையா இருந்தாங்க அந்த சாங்ல. இவனை வந்து இந்த கோமாளி அடிக்கடி கட்டுறப்படி அந்த கோமாளியை காட்டாதீங்கடா கேமராவை திருப்புங்களா அந்த பொண்ணு பக்கம் அப்படிங்கிற மாதிரிதான் இருந்துச்சு சரியா. இவனுக்கு வந்து அந்த லட்சணத்துலதான் இருக்கு இந்த படத்தோட நரேஷனுக்கே நான் வராது, காரணம் எனக்கு அது அந்த அந்த படமே நரேஷனே ஒட்டல உட்கார முடியல. பாட்டு ஹைட் ஆக்சன் இதெல்லாம்
நான் எப்படி தெரியும் அந்த படத்தை சொல்லுவேன், சிவகார்த்திகேயனோட வருத்தப்படாத வாலிபர் சங்கர்கிட்ட அது மாதிரிதான். சிவகார்த்திகேயனும் சூரியன் தான். அதே மாதிரி இந்த சைடு வந்து காந்தி, இவன் மைக் மோகன் வச்சுக்கோங்க சரியா. டேய் காந்தி, டேய் மேனன், டேய் காந்தி, டேய் மேனன், அப்பா அந்த சைடு ஓரமா போய் விளாடுங்கப்பா அப்படிங்கிற மாதிரி வந்து இது பண்ற மாதிரிதான் இந்த படமே. பிரபுதேவாவும் பிரசாந்த் வந்து ஓரமா போய் விளாடுங்கடா அப்படின்ட்டு போற மாதிரிதான் இந்த படத்தை நான் பாக்குறேன் சரியா. ஒரு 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 வருஷாக வயசாக ஒரு டிரெக்டருக்கு வந்து நிறைய விஷயங்கள் தெரியறப்பதான் அந்த வயதின் முதிர்ச்சி அப்ப வந்து அவங்களுக்கு நிறைய விஷயம் தெரிய ஆரம்பிக்கும் உலகத்தை பத்தி. அப்ப அவங்களோட நரேஷனே வந்து டோட்டலா வந்து வேற மாதிரி இருக்கும் சரியா. இருந்தாலும் என்னடா வயசாக ரொம்ப மட்டமான நரேஷனா போய்கிட்டு இருக்கு வெங்கட் பிரபுக்கு எல்லாத்துக்கும் சரியா. நம்ம ஆட்களுக்கு அந்த ஒரு பிரச்சனை இருக்கு சரியா. நல்லதா கொடுத்துட்டு அதுக்கப்புறம் வந்து நம்ம தலையில வந்து நம்ம போய் கண்ணாடியில எதுக்கோ பாத்துக்குவோம், இச்ச வாயின்னு எழுதியிருக்கான்னு இங்க தேடி பார்ப்போம் நல்லா சரியா. இவன் என்ன கொடுத்தாலும் திங்கிறான், அதனால வந்து இவனுக்கு இதை கொடுத்துருவோம் அப்படின்னு சொல்லிட்டு இதை கொடுத்துட வேண்டியது சரியா. படத்தோட ப்ரொமோஷன் படம் ரிலீஸுக்கு முன்னாடி இன்டர்வியூஸ் கொடுத்தாங்கல்ல, இன்டர்வியூஸ் கொடுக்குறப்போ இது ஒரு கமர்ஷியல் படம், கமர்ஷியல் படம் எனக்கு விஜய் படம்னாவே அது கமர்ஷியல் படம் தான். எப்போ அவன் எக்ஸ்பெரிமெண்ட் பண்ணியிருக்கா இது அப்படி எக்ஸ்பெரிமெண்ட்னா தான் ஆச்சரிய பண்ணணும். கமர்ஷியல் படங்க இது, கமர்ஷியல் படம்னா அதை தெரிஞ்ச விஷயம் தான். இது விஜய் படம், விஜய் படம்னாலே கமர்ஷியல் படம் தான். நீ விஜய்க்குள்ளான நார்மல் ஃபார்மெட்ல எடுத்திருந்தா கூட இது ஓரளவுக்கு பார்த்துருக்க முடியுமோ என்னமோ. இல்ல இல்ல அண்ணா வந்து லியோ படம் பண்ணதே ஒரு கமர்ஷியல் எக்ஸ்பெரிமெண்ட் தான்ங்கறானே நானு. ஆமா ஆமா அதெல்லாம் ஒரு பக்கமான கமர்ஷியல் மெட்டீரியல். அதை வந்து ஃபர்ஸ்ட் ஹாஃப்ல நல்லாவே, அதுல நிறைய லூப் ஹோல்ஸ் லாஜிக் ஹோல்ஸ் இருந்தாலுமே ஃபர்ஸ்ட் ஹாஃப்ல நல்லா இருக்கும். ஓரளவுக்கு அதெல்லாம் யோசிக்க வைக்க முடியாத அளவுக்கு. ஆனா இந்த லியோ வந்து பாக்குற மாதிரியாவது இருந்துச்சு. லியோவை ஏன் அடிச்சோம் அப்படின்னா ஃபேன்ஸ் கொடுத்த முட்டையே தூக்கிட்டு போய் லோகேஷ் கனகராஜ் திரும்பி முட்டு கொடுத்தப்பதான் லோகேஷ் கனகராஜ் வளர்ந்தோம். ஆமா ஆமா இப்போ இப்படிதான், இப்படிதான் இந்த இதுவும். இந்த இதுல வந்து முட்டு குடுக்கறதுக்குன்னு ஏன்னா வந்தீங்கன்னா முட்டு செந்தல வச்சு முட்டியெல்லாம் பொலபொலன்னு பொலந்து விட்டுருவேன் அப்படிதான் இருக்கு எனக்கு சரியா. இப்போ ஒவ்வொரு படத்துக்கும் வந்து அந்த ஃப்ரெண்ட்ஷிப்பா இருக்கட்டும் சரியா, இந்த ஜெயராமும் உங்களுக்குள்ள இருக்கிற ஃப்ரெண்ட்ஷிப்பா இருக்கட்டும், நான் என்ன சொல்றேன் அந்த டெஃபினெட்லி டிஷர்ட்டை போட்டு வரான்ல அதுக்கு முன்னாடியே வந்து இது வந்து ஒரு ஃபைட் வந்துருக்கும். அந்த ஃபைட்டை வந்து ஞாபகம் வச்சுக்கோங்க, அந்த ஃபைட் ஞாபகம் வந்துடும். அதுக்கப்புறம் அப்புறம் வந்து அவன் பையன் வந்து வருவான் சரியா, வந்து நீ என் அப்பா தானே நீ அப்படிங்கிறப்ப டேய் ரொம்பால ஒரு ஒருத்த வந்து 20 வருஷம் கழிச்சு ஒருத்தனை பார்க்க வரான், என்ன பேசுவான், அவன் எப்படி தயங்கி தயங்கி இது பண்றது, இதெல்லாம் ஒரு புண்டையும் கிடையாது, கரெக்டா வந்து என் அப்பா தானே நீ அப்படின்ற மாதிரி ஒரு புண்ட டைலாக்கு சரியா. அது முடிச்சதுக்கு அப்புறம் இவன் வந்து 100 தடவை வந்து நீ வந்து எப்படி அங்க இருப்பேன்னு யோசிச்சு காப்பாத்திருப்பேன்னு யோசிச்சேன், ஆனா ஒரு தடவை கூட நீ உயிரோட இருக்கலன்னு யோசிக்கல முண்ட யோசிக்கிறேன் நீ. அப்பா பாசம் வந்து இது நடக்குது ஓகேதான், பையன் பாசம் வந்து அப்பா கண்ணை மறைக்குதுங்கிறது ஓகே தான். ஆனா ஒரு ஸ்வாட் ஏஜென்டா இருக்கிறவனுக்கு அந்த அளவுக்குமானா நீ வீக்கா இருப்ப. அந்த கையில பொம்மையோ அந்த பேக் இருக்கி நம்பிட்டாராம. ஆமா இப்போ இந்த வித்யுத் ஜம்வால் வந்து ஒரு படம் நடிச்சிருப்பான் IP-17 ஒண்ணு பாகிஸ்தானுக்கு வந்து போய் காப்பாத்தி கூட்டு வர மாதிரி அந்த சங்கல்பா அது சரியா. இந்த காசி அட்டாக்னு ஒரு படம் எடுத்தான் இல்லையா, அந்த டைரக்டரோட படம் தான். அதுல கூட ஒரு சீன் இருக்கும், பாகிஸ்தான் இன்டெலிஜென்ஸ் வந்து எப்படி வந்து இந்தியன் இன்டெலிஜென்ஸ் ஏமாத்துறானுங்கன்னு எல்லாருமே வந்து போன் பேசிக்கிட்டு இருப்பாங்க சரியா. அது வந்து பார்த்தா இந்தியன் இன்டெலிஜென்ஸோட நம்பர் தான், அது இந்தியன் இன்டெலிஜென்ஸ் தான் அவன் எப்படி கண்டுபிடிப்பானா, எல்லாரும் போன் பேசுறப்ப பின்னாடி வந்து மழை பெஞ்சுக்கிட்டே இருக்கும் சரியா. ஆனா டே மட்டும் தான் அந்த நேரத்துக்கு மழை பெஞ்சிருக்க வச்சு அவன் கண்டுபிடிச்சா அதை இது பண்ணிடும். அதுல வந்து ரொம்ப டீடைலிங்கா இல்ல, ஓரளவுக்கு அது வந்து ஒரு காமன் சென்ஸுக்கு எட்ட மாதிரி நல்லா இருக்கும் கேக்கறதுக்கு. இப்ப நான் சொல்றது வந்து ஓரளவுக்கு நல்லா வச்சிருக்கானே அப்படிங்கிற மாதிரி இருக்கு. அது அது வந்து ஒரு மினிமம் லெவல் ஆஃப் சரியா. அந்த மினிமம் லெவல் ஆஃப் கமர்ஷியல் எக்ஸ்பெக்டேஷனா கூட உள்ள வைக்காம ஒரு படக்குண்டை எடுத்திருக்கேன். ஒரு நரேஷன் இருக்கும்ல சார் இந்த மாதிரி நீங்க வந்து இங்க இருந்து வரீங்க, இந்த இதுல இருந்து பாத்தீங்கன்னா அங்க ஒரு குண்டு வெடிக்குது, டக்குன்னு பார்த்தா அங்க ஒரு வேன் கவுந்து கிடைக்குது, அங்க பாருங்க செத்து போயிட்டாங்க, நீங்க வந்து அப்படியே அதை பார்த்து அழுதுருக்கீங்க அப்படின்ற ஒரு புண்டா நரேஷன் தான் இது ஃபுல்லா சரியா. இப்ப இதுல இந்த பிரசாந்தை பத்தி நம்ம பேசாம போனோம்னா என் வன்மம் ஆறாது, உனக்குதான் நீ தான் ஃபீல்ட் அவுட் ஆயிட்ட சரியா. மம்பட்டியா மம்பட்டியாங்கிறத விட மம்பட்டியான்ல கூட நல்லாதான் பண்ண, மம்பட்டியானுக்கு அடுத்து வந்து எதுவும் வந்து கை குசண்டா அந்த ரீமேக் பண்றேன்னு சொல்லி பியானிஸ்ட் போட்டு சூத்தடி வாங்கிட்டு போயிடுச்சு போறோம்
சரியா, நமக்கு ஒரு விஷயம் வரல அப்படின்னா சரி நம்ம ரொம்ப ஃபீல் அவுட் ஆயிட்டோம்னா அதை எப்படி வந்து தேட்டில கொடுத்து நேரம் காப்பாத்திக்கணுங்கிறத பாக்கணும். திரும்பி வந்து இருக்கிறத எச்சா பி படத்துல வந்து நடிச்சு மனத்தை வாங்கிக்கணும். ஒரு மீம் பார்த்தேன் ஃபுல்லா வந்து இந்த மீம்ல அந்த இப்ப ஒரு மீம் பார்த்தேன் நடுவுல இந்த படத்துல வந்து ஒரு பத்தி ஒருத்தர் யாரோ ஒருத்தர் வந்து படம் ரிலீஸுக்கு முன்னாடி ஏதோ டீட்டோ போஸ்டோ போட்டிருந்தாங்க. எல்லாம் ஒவ்வொரு கேஸ்ட் அண்ட் குரூப் போட்டு எல்லாமே இவங்களோட பையன் இவங்களோட பையன் இதெல்லாம் எப்போ ப்ராடக்ட் அப்படின்னு சொல்லி. இப்போ விஜய் வந்து இப்ப வந்து என்னதான் அவன் டிசிஷன்ஸ் பேடா இருந்தாலும் இவன் வந்து இப்ப வந்து தனியா தான் யோசிக்கிறான். இன்னும் வந்து அவங்க அப்பாவை டிபெண்ட் பண்ணி இல்ல. ஆனா பிரசாந்த் வந்து இப்போ வரைக்குமே அவங்க அப்பாவை டிபெண்ட் பண்ணி தான் இருக்கான். அவங்க அப்பா சொல்றதா இருக்கான். எனக்கு தெரிஞ்ச ஒரு ஆர்டிஸ்டா அவன் ரொம்ப பேடான ஒரு இது அப்படி இருக்கிறது. ஒரு ஃபெயிலியர் எக்ஸாம்பிள் தான் சரியா. அதாவது வந்து நல்லா இருந்தனா எப்படி அப்படிங்கிறதுக்கான ஒரு பர்ஃபெக்ட் எக்ஸாம்பிள் வந்து பிரசாந்த் தான். இப்போ இதுல வந்து முக்கியமான ஒரு குறிப்பிட்ட ஒரு சீனை வந்து நான் பேசணும்னு நினைக்கிறேன். இப்போ ஜெயராம் வந்து கண்டுபிடிச்சான் பிரபுதேவாதான் வந்து இது பண்ணிட்டான் அப்படின்னு சொல்லிட்டு சரியா. இப்போ சிசிடிவி வந்து எனக்கு என்ன ஒரு பெரிய ஒரு கேள்வி அப்படின்னு நீ வந்து நினைச்சிருந்தா அதெல்லாம் போன்லயே சேட்டலைட் போன உங்களுக்கு அந்த ஆக்சஸ் தான் கண்டிப்பா சரியா. அவ்வளவு பெரிய ஆபீசரா இருக்கீங்க உங்களுக்குள்ள ஒரு சீக்ரெட் கம்யூனிகேஷனுக்கு கூட ஒரு டூல் இருக்காதா அப்படின்றது ஒண்ணு இருக்கு. இன்னொன்னு நீ அப்பவே வந்து ஏதாவது ஒரு ஹிண்ட் மாதிரி கொடுத்தேவா அந்த மங்காத்தா படத்துல வந்து அது என்னமோ லாஜிக் லூப் ஹோல்ஸ் கட்டி அது அந்த காலத்துக்கு செட் ஆயிடுச்சு. என்னமோ ஒரு லேப்டாப் வச்சுட்டு இவனு உலகத்துலயே இவனு ஒருத்தனும் இவனை ஒண்ணும் பண்ண முடியாது, எல்லாமே சிஸ்டம் எல்லா சிஸ்டமும் இவன் கண்ட்ரோல்ங்கிற மாதிரி இந்த ஹேக்கிங்க போட்டு உரி உரின்னு உறிஞ்சு எடுக்கிறானுங்க. மங்காத்தால கூட நீ நல்லா பார்த்த அப்படின்னா அந்த போலீஸ் கண்ட்ரோல் ரூமுக்கு போய் ஒரு டிவைஸ் வச்சுட்டு வருவான். அந்த டிவைஸ் ஒரு 100 மீட்டர்ஸ்ல இருந்து ஆபரேட் பண்ணாதான் அந்த சிக்னலை வந்து கண்ட்ரோல் பண்ணலாங்கிற மாதிரி ஒரு லாஜிக் இருக்கு சரியா. அது உண்மைதான் சரியா. அது ஒரு இது பண்ணிக்கலாம். ஆனா அது டிராபிக் சிக்னலுக்கு பண்ணுமாங்கிறது எனக்கு தெரியல. ஆனா அந்த சிஸ்டம்ல வந்து அந்த இன்ஸ்ட்ரக்ஷன் இருக்கு பண்ண முடியும் தான் சரியா. சிஸ்டம்ல வந்து டிராபிக் சிக்னலோட இன்ட்ரஸ்ட்ரக்ஷன் இருக்கு அப்படின்னா அதை ஹேக் பண்ணலாம் தரலாம். இப்ப அதுக்கு கூட ஒரு லாஜிக்கான ஒரு விஷயம் வச்சிருக்கேன். இதுக்கெல்லாம் வந்து சும்மா சார் அவர் வந்து ஹேக் பண்ணிடுவாரு நீங்க வந்து புளுத்திடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு விஷயம் வைக்கிறப்போ இத ட்விஸ்ட் வைக்கிறேங்கிற பேர்ல ஜீவனை வந்து கூப்பிட்டு வந்துடுவாங்க வீட்டுக்கு. இப்ப அவன் வந்துட்டான், வீட்டுக்கு வந்ததுக்கு அப்புறம் தான் பிரச்சனை நடக்க ஆரம்பிக்கும் சரியா. அத அவனுக்கும் தெரியுது அந்த கார்ல இருக்கப்ப வந்து அதான் அவனும் சரி கூட சரக்கு அடிக்கிறப்போ மொத்தமா வந்து சந்தோஷத்தை கொடுத்துட்டான். யோராபுல பிரேம்ஜி சாரி பிரேம்ஜியோட வந்து சொல்லி இது பண்ணி அவன் ஒரு கிரிஞ்சு அவன் அதுக்கு மேல குறியீடு கும்பாவான் சரியா. கட்சி ஆரம்பிக்கிறாரு அப்படிங்கறதுல குறியீடு கும்பா அதுல வந்து அண்ணா ரொம்ப கரெக்டா இருக்காரா ஆட்சிக்கு வந்து கரெக்ட் குறிப்பியா இருந்துருவாருங்கிறத வந்து அப்படியே குறியீடா ஒண்ணும் புடுங்க வழி இல்லையாமா. இங்க வந்து அரசியல புடுங்கிடுவாராமா. சரி அதை தனியா பாத்துக்குவோம். இப்ப வேற கோஸ்ட் ரோஸ்ட்டுக்கு வருவோம். இப்ப என்ன அப்படின்னா அந்த இது ஹெல்மெட் போட்டு வந்துடுறாங்க ஒருத்தன் எவனே தெரியாத ஒருத்தன் சரியா. இரும்பு திரையில ஆரம்பிச்சதுங்க. அதுக்கப்புறம் நம்ம துணிவு, அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா எஸ்டிஆர் நடிச்ச 10 தலை, அப்புறம் இப்ப இது டெவில் டெவில் டெவிலுக்கான மரியாதையே போச்சு அவங்களால அப்படிங்கிற மாதிரி. இந்த டெவில்னு ஒரு மாஸ்க் மாதிரி ஒரு ஹெல்மெட்ட போட்டு ஒருத்த வந்து அடி சரியா அடி போனதுக்கு ஜெயராம போட்டு தள்ளிட்டு கிளம்பிடுறான். இது கொஞ்சத்துக்கு அப்புறம் இது இருக்கு ஹெல்மெட்ட கழிக்கிறாரு அடடே நான் ஜீவன் ஆர்டிஸ்ட் அப்படிங்கிற மாதிரி வந்து வச்சிருக்கேன். இது வெங்கட்பிரபு ஆமா வெங்கட் பிரபு இது எப்படி எழுதியிருப்பாருன்னா ஒரு ஃபைட் போயிட்டு இருக்கு யாரும் தெரியாத அடிச்சு டக்குன்னு வந்து பாத்தீங்கன்னா அங்க இருந்து அந்த மெட்ரோல இருந்து வெளில வரப்போ அந்த ஹெல்மெட் எல்லாம் தூக்கி போட்டுட்டு நார்மலா சிஎஸ்கே ஷர்ட்ல வரப்போ
அது யாருன்னு பார்த்தா அது ஜீவன். ஆடியன்ஸ் எல்லாம் அப்படியே ஆயிடுவாங்க அப்படிங்கிற மாதிரி அவன் நினைச்சு எழுதியிருக்கான் சரியா. ஆனா ரியாலிட்டி என்ன அப்படின்னா, எப்பா டே புண்டை இது ஜீவன் தாங்கிறது ஊருக்கே தெரியுந்தா நீ சொல்லி ங்கிற மாதிரி தெரிஞ்சிருச்சு சரியா. ஆக்சுவலி இதுல ஒரு நல்ல இதுல ஒரு இவன் கடைசியில ஒரு அந்த ட்ரம்ப் கார்டு சொன்னீங்களே அதை அதை வச்சு நம்ம சொல்றேன் மன்னிச்சிங்க. அந்த குளோனிங் கான்செப்ட் இருக்குல்ல, அதை யூஸ் பண்ணி கூட ரெண்டு விஜய் வர வச்சுட்டு இவன் ஒருத்த இவன் பக்கத்துலயே இருக்கான் இன்னொருத்த வந்து கொலை பண்ணிட்டு இருக்காங்கிற மாதிரி வச்சிருந்தா கூட ஒரு கன்ஃபியூஷன் இருக்கும். ஆமா அது நல்லா இருந்திருக்கும், அதை வச்சு ஒரு பிளே பண்ணிருக்கலாம், நல்லா நிறைய பிளே பண்ணிருந்திருக்கலாம். புல்லிங் தி ஸ்ட்ரிங்ஸ் மாதிரி ஒரு ஸ்டேஜ்ல கிளைமேக்ஸ்ல பாத்தீங்கன்னா வந்து ஒரிஜினல் ஜீவன் இப்ப இருக்கான் சரியா. நீ வந்து முடிஞ்சா ஒரிஜினல் ஜீவனா கத்திக்கும் இந்த குளோனுக்கு மத்தியில சரியா. அந்த இடத்துல வந்து ஒரிஜினல் ஜீவன் அப்பதான் வந்து விஜயண்ணா வந்து கிளைமேக்ஸ்ல உண்மையுமே பாக்க போறான் சரியா. ஃபர்ஸ்ட் தடவை அந்த சின்ன பையன் வந்து அவங்க அப்பாவே நினைச்சிட்டு ரொம்ப வருஷமா வாழ்ந்துகிட்டு இருக்கான், இந்த ஒரிஜினல் ஜீவனை வந்து காப்பாத்தணும் இந்த குளோன்கள் ஜீவன் மத்தியில சரியா. அப்படி வச்சு அதுல ஒரு டென்ஷன் மின் பண்ணி இருந்தா கூட நல்லா இருந்திருக்கும் சரியா. ஆனா இது இருந்த எல்லாத்தையும் வேஸ்ட் பண்ணிட்டு இந்த இதுல இப்படி இது பண்ணிட்டு இது பண்றாங்க. ஆனா இதுல என்ன அப்படின்னா ஒரு சில விஷயங்கள் நல்லா நம்ம அதை கெஸ்ட் பண்ணல. அந்த பிரபுதேவாவோட ட்விஸ்ட் வந்து அவன் தான் கூட இருந்து குளிப்பறிக்கிறாங்கிறதுமே நல்லா தான் இருந்து வந்து கொஞ்ச நேரத்திலேயே அது வந்து பெருசா நம்மளுக்கு வந்து ஸ்டார்டிங்ல அவன நீ அப்படின்றது சரி அப்படிங்கிற மாதிரி மறுபடியும் அடுத்த நார்மல் மோடுக்கு மாறிட்டோம். என்ன ஒரு பெரிய கடுப்பு அப்படின்னா, நீ தான்டா என் பையன் சஞ்சய் அப்படின்ன உடனே அந்த டைலாக் எல்லாம் கேட்டுட்டு அப்படியே ஆத்திர புண்டையா இருக்கடா அப்படின்ற மாதிரி இருந்த உடனே இந்த பிளாஷ்பேக் போர்ஷனுக்கு வருவோம் சரியா. ஒரு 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 மாஃபியா கேங் கிட்ட போயிட்டு இவர் தனியா நிக்கிறார் யாரு, குட்டி குஞ்சு இளைய தளபதி சரியா. இருக்குலயே ரொம்ப ரொம்ப வஸ்டான சீன் அந்த படத்திலேயே. ஆமா, இஃப் யூ வாண்ட் டு ஸ்பீக் வித் இஃப் யூ வாண்ட் டு ஸ்பீக் பிசினஸ் யூ ஸ்பீக் வித் மீ நாட் வித் மை டேட் அப்படின்ட்டு டக்குன்னு எதுக்கு போடுறான் அவனை கண்ண எடுத்து சரியா. ஏன்னா நான் வருத்தம் பண்ணும் அச்சோ இப்படி மோசமா இருக்கே டிஏஜிங்னு எனக்கு சிரிப்பு. நான் அப்படி கலாய் மோட்ல பக்கத்துல யாராச்சும் இருந்தா கூட சேர்ந்து கலாய்க்கலாங்கிற அளவுக்கு போச்சு எனக்கு சிரிப்பு அடங்க முடியல அந்த மூஞ்சியை பத்த முடியல. இதுல இன்னும் என்ன வேணா பேசுவியாடா சரியா. இதுல பிரசாந்த் வேற சீரியஸான மோட்ல இருக்காரா சரியா. அவனே வந்து கிரிஞ்சு பண்ணிக்கிட்டு இருக்கான் சரியா. இப்ப என்னன்னா இந்த படத்துல வந்து காத்து வாக்குல அதே வந்துட்டு நான் காத்து வாக்குல அப்படிங்கிற மாதிரிதான் அஜ்மல். நீ இந்த படத்துக்கு எதுக்கு வந்த தும்மல் மாதிரி வந்துட்டு போயிட்டான் சரியா. தும்மறதுக்கு முன்னாடி படம் பாக்குறதுக்கு முன்னாடி சரி வழக்கம் போல நம்ம பேக் ஸ்டேப்பர் அஜ்மலா தான் இருக்கும் அப்படின்ட்டுதான் நினைச்சேன். அதுக்கு மட்டும்தான் யூஸ் ஆனாரு சொல்றேன் சரி. தும்மல் மாதிரி வந்துட்டு போயிட்டாப்ல. ஏன் தும்மல் மாதிரினா, தும்மல் வரதுக்கு முன்னாடி ஐயோ வரப்போது வரப்போதுன்னு சொல்லி ஒரு பயம், இவன் வந்துருவானோ வந்துருவானோ பயம். தும்மல் போனதுக்கு அப்புறம் எல்லாம் எப்பா தும்மல் போயிடுச்சுப்பா அப்படிங்கிற மாதிரி வந்ததும் தெரியல போனதும் தெரியல சரியா. அஜ்மல் வந்த ஒரே சம்பவம் என்ன தெரியுமா, அணில் எல்லாத்தையும் ஃபர்ஸ்ட் ஸ்ப்ரேவிலேயே ஏமாத்துறான் பிள்ளைல, அதுதான் பெரிய சம்பவம். பெரிய ட்விஸ்ட் ஒக்கால ஓடி அப்படிங்கிற மாதிரியான ஒரு ட்விஸ்ட். என்னன்னா ஜீவன் கிட்ட வாலண்டியரா வந்து சாகரத்துக்குன்னே நீ வந்திருக்க அப்படிங்கிற ஒரு ஸ்கேப் கோட் கேரக்டர் தான் அது சரியா. இப்ப இதுல வைபவ கொண்டு வந்து எப்பா சாமி டயர்ட் ஆகுது எனக்கு இதுல நம்ம கோர் கோர் எலமெண்ட்டுக்குள்ள வந்துரும் சரியா. அந்த கூடி அப்படி கரெக்டரைசேஷன் ஆமா மீனாட்சி சௌத்ரியோட வந்து ஒன்னாகி லவ் பண்ணி இது பண்ணிக்கிட்டு இருக்கான். அஜ்மல கொண்டாங்கன்னு வந்து கிஸ் அடிச்சுக்கிட்டு இருக்கான். அப்ப கூட வந்து அவங்க அப்பாவுக்கு வந்து சந்தேகம் வரல சரி சரி பாத்துரு போ அப்படிங்கிறான் சரியா. அதுக்கப்புறம்
எங்க கண்டுபிடிக்கணும் அப்படின்னா, வைபவோ பார்க்க வரப்ப இவனும் வந்துருவான் சரியா. அதுக்கு முன்னாடி வந்து யோகி பாபுவை கூட்டிட்டு வந்து டைமண்ட் பாபு அப்படின்னு சொல்லி பண்ணிக்கிட்டு இருப்பானுங்க சரியா. அந்த மாதிரி வந்து அவன் இதை பிக் பாக்கெட் அடிச்சுட்டான். அதுக்கப்புறம் வந்து காந்தி நேரு காமெடி வச்சிருப்பானுங்க சரியா. ஆண்டா நேரு ஆண்டா காந்தி சரியா அப்படின்னு சொல்லி காந்தி நேருக்குள்ள வந்து சண்டை போட்டு இதெல்லாம் காமெடியாடா அப்படிங்கிற மாதிரிதான் இருக்கும். அப்புறம் அவன் உன்னை கொன்றுவான்டா அப்படின்றவனே அங்கிருந்து இவனை பார்க்க வருவான், வைபவை பார்க்க வருவான். விஜய் வந்து அப்பதான் வந்து ரியலைஸ் பண்ணுவான், இவன் தான் ஜீவன் தான் இது அப்படின்ற மாதிரி ரியலைஸ் பண்ணுவான். அவனை அரெஸ்ட் பண்ணுங்க ஷூட் பண்ணுங்கிறப்ப அவன் தப்பிச்சு போயிடுவான். இப்போ மேனன் வந்து அங்கிருந்து கிளம்பி இங்க வந்து சரியா. அதெல்லாம் வந்து ரொம்ப அட்டர் கிரிஞ்சு சீன்றாடே அப்பா. உடனே வந்து இவன் போன் பண்ணி எல்லாத்தையும் வர சொல்லு. எனக்கு ஒரு கேள்விதான், வெங்கட் புரோ போட்டு ஒரு கேள்விதான், வை மைக் மோகன் அப்படி என்னவா பண்ணிட்டா? இல்ல வித்தியாசமா காட்டணும்னா அது நீ ஒரு சின்ன பட்ஜெட்ல படத்தை அமைச்சுக்க, இது ஒரு பெரிய பட்ஜெட் படங்கா. அது ஒரு யோசிச்சு பாரு, ஒரு ஃபர்ஸ்ட் ஃப்ரேம்ல அவனை பேச விட்டு ஒரு தடவை அவன் டெஸ்ட் பண்ணி கூட பாத்துருக்கலாம். சார் இந்த டைலாக் கொஞ்சம் பேசிக்கமிங்க அப்படின்ட்டு ஏதோ ஏதோ ஒரு டெஸ்ட் எது சரி. இது வந்து சினிமா பத்தி எனக்கு தெரியாது, அதனால எப்படி கேஸ்டிங் பண்றாங்க தெரியல. பட் யோசிச்சு பார்த்தாலே செட் ஆகலைங்க, இவனை எப்படி பார்த்தாலும் வில்லன் அந்த ஒரு இது இல்லை. அட்லீஸ்ட் சரி அது லுக்ல இல்லைனாலும் ஒரு ரைட்டிங்ல இருக்கணும், ரைட்டிங்ல இல்லை. ரொம்ப பேட் கேரக்டர் செலக்ஷனுங்க. பிரதாப் போத்தனை போட்டிருந்தா கூட நான் ஏதாவது ஒத்துந்திருப்பேன்டா சரியா. அந்த மைக் மோகன் இதுக்கு முன்னாடிதான் சொல்லிட்டு ஒரு கிண்டு படம் நடிச்சாப்ல, என் பொண்ணுக்கு வந்து பீரியட், அதனால வந்து அவ வந்து எக்ஸாம் எழுதப்பட்டா என் குழந்தைக்கு உடம்பு சரியில்லைன்னு ஒரு படம். நான் இவனை ஏன்னா திரும்பி நடிக்கிறதுக்கு கூப்பிட்டு வந்தீங்க, அவனே ரிட்டையர் ஆகி சும்மா படுத்துக்கான், திரும்ப அவனை கூப்பிட்டு வந்து கிரிஞ்சு பண்ணி அவனை அவன் பேரையே கெடுக்காதுங்கடாங்கிற மாதிரிதான். அது ஏதோ பெரிய அது ஏதோ வில்லன் லுக் குடுக்கற மாதிரியும் ஏன்டாடி. இதுல இந்த யுவன் வந்து போட்டிருப்பாப்ல கிளைமேக்ஸ்ல வந்து விஜயண்ணா வந்து கட்டி போட்ட உடனே வந்து மூணு பேர்த்தோட வந்து அப்படியே வந்து குஜிட்டிக்கா நடந்து வந்துகிட்டு இருப்பாங்க சரியா. பம்பம் போல மாதிரி நடந்து வந்துகிட்டு இருப்பான். டேய் சிரிப்பா இருக்குடா வராதரா அப்படின்னு அதுலயே கால் நொண்டி நொண்டி நடந்து வர்றது ரொம்ப வீக்கான வில்லனா இருக்கடா ப்ளீஸ் ராங்கிற மாதிரிதான் இருக்கும் சரியா. இப்போ இந்த பரத்ராஜ் ரங்கன் இருக்காங்கல்ல, இந்த பரத்ராஜ் ரங்கன் வந்து எனக்கு அந்த ஆனா வந்து டக்குன்னு வந்து ஒரு கலாட்டாலேயோ அதுலயோ ஒரு இன்டர்வியூ கொடுக்குறப்போ இல்ல எனக்கும் வந்து அந்த இந்த இது ஒர்க் ஆச்சு சரியா. அது ஒர்க் ஆச்சு இது ஒர்க் ஆச்சு. ஜீவன் வந்து ஏன்னா அவனே வந்து ஒரு சைக்கோ கேரக்டரு, ஆனா வந்து அவன் வந்து இது பண்ணிட்டு மனிதர் உணர்ந்து கொள்ள இது மனித காலன்னு சொல்லி கிரிஞ்சிடா தயவு செய்து, அதெல்லாம் அவனுக்கு ஒர்க் ஆச்சுங்கிற மாதிரி எல்லாம் பேசாதரா சரி. இந்த ஏண்டா அது வந்து அவரோட பர்சனல் ஒப்பீனியன் தான். அண்ணாவோட ஃபர்ஸ்ட் அண்ணாவோட மேனரிசம் வந்து ஒவ்வொரு படத்துக்கு ஒரு ட்ரெண்ட் செட்டிங்கா இருந்துச்சு, அந்த காலத்துல பாக்குறதுக்கு நல்லா இருந்துச்சு. இப்போ வந்து சினிமா எப்படி போயிட்டு இருக்கு, இன்னமும் உட்காந்து நான் மேனரிசம் பண்றேன் படத்துல, அதை எப்படியாச்சும் நான் கொண்டாடணும். இப்போ இது இவர் அவுட்டேட்டட், இதெல்லாம் ரொம்ப அவுட்டேட் ஆயிடுச்சு. பீப்புள் இப்ப வந்து படம் பாக்குறவங்க வந்து பெரிய ஹீரோவா இருந்தாலும் அது ஒரு கிரவுண்டட் கேரக்டரை பாக்குறதுக்கு ரொம்ப ஏங்குறாங்க. இப்ப ரஜினியே பாத்தீங்கன்னா ஜெயிலர் வந்து ஒரு ரீல்ஸ் தான் இருந்தாலும் அந்த ஒரு வயசான ஒரு ஃபேமிலி மேன் தாத்தா இது பாக்குறப்ப அவங்களுக்கு கொஞ்சம் நல்லா இருக்கு. ஹீரோஸ் எல்லாம் லியோக்கு கூட ஒரு காமன் மேன் இது பாக்கணும்ன்றத ஒரு இதா இருக்கு. ஆமா ஆமா ஆமா, ஜெயிலர்ல கூட ஒரு கிராண்ட்பா நெக்ஸ்ட் டோர் மாதிரி வந்துட்டு போயிடுவாரு அவர். அந்த மாதிரி பாக்குறப்ப பீப்புள் வந்து கனெக்ட் பண்ணிக்கிறாங்க சரியா. லியோல கூட வந்து ஓகே ஒரு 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 பேக்கரி ஓனரா இருக்காரு கனெக்ட் பண்ணிக்குவாங்க.
சரியா? இதெல்லாம் வந்து ஒரு அசாத்தியமான ஒரு இது, காமன் மேன்லயே வந்து காமன் மேன் கனெக்ட் பண்ண முடியாத ஒரு பஞ்சாயத்து தான் வந்து இதுல இருக்கிறது. இன்னொன்னு ஆக்ஷன் சீன்ஸ், சரி, அந்த படத்தோட ஆக்ஷன் சீன்ஸ் எல்லாம் படு போசம், எதுவுமே வந்து மனசுல நிக்கிற மாதிரிலாம் ஒண்ணுமே கிடையாது. சரியா? அது வந்து ஒண்ணு வந்து ஒரு ஃபிளெக்சிபிளான ஒரு ஆளை வச்சுட்டு இவ்வளவு போறான ஒரு ஆக்ஷன் சீக்கு வச்சு குடுக்கறது ஏத்துக்க முடியும். விஜய்னா ஒரு சண்டை எப்படியாச்சும் ஒரு பாத்திரலாங்க, சண்டையும் டான்ஸும் தான் விஜயோட பிளஸ்ஸே, அதையே போட்டு கொலை பண்ணி வச்சிருக்கானுங்க. அதுலயே அடிச்சு விட்டுட்டீங்களாடா. அடி என்னடா எங்க வீட்டுக்குள்ளேயே வந்து அடிக்கிறீங்க அப்படிங்கிற மாதிரி என்னோட ஸ்ட்ராங் ஜோன்ல என்ன அடிக்கிறீங்களாடா அப்படிங்கிற மாதிரி அடிச்சு விட்டுட்டானுங்க. இதுல மெயினா நான் என்ன பாக்குறேன் அப்படின்னா, குருதேவா வந்து திரும்பி அதை கொண்டு, அதுக்கப்புறம் பிரசாந்த் வந்து அதை கண்டுபிடிச்சு, அவன் வந்து நாங்க சட்டத்துக்கு உட்பட்டதுனாலதான் இப்படி இருக்கோம், அந்த இன்ட்ராகேஷன் ஏதோ பேட்மேன் ஜோக்கர் இன்ட்ராகேஷன் மாதிரி. அந்த பிரபுதேவா, பிரபுதேவா கொண்டுல இருந்து சொல்லுங்க, நடுவுல கட்டாயிருச்சு வயசு. அதாவது பிரபுதேவா அந்த ஹீரோயினை கொன்றதுல இருந்து, சரியா, மீனாட்சி சௌதரிய கொல்றதுல இருந்து, அதுக்கப்புறம் வந்து இந்த டார்க் நைட் ரைஸ் இதுல வந்து பேட்மேன் ஜோக்கர் இன்ட்ரகேஷன் சீன் மாதிரி வந்து அண்ணா ஒரு இன்ட்ரகேஷன் அவன் அண்ணா ஏதோ நல்லா நடிச்சு காட்டி, பிரசாந்த் திடீர்னு நடுவுல வந்து ஓவர் ஆக்டிங் பண்ணி, பிரபுதேவா வந்து தன்னோட இதை கண்ட்ரோல் பண்ணி, எப்பா இதை முடிச்சு ஒரு வழியா கிளைமேக்ஸ் எங்க வராங்க அப்படின்னா, எனக்கு பிடிக்காத சிஎஸ்கே கிட்ட வராங்க. கிடையாது அது, தோனிலாம் வந்து கடைசியில வந்து இந்த மாதிரி 200 அடிச்சு கிடையவும் கிடையாது. சரியா? நடக்காத ஒரு விஷயத்த நீ உள்ள வந்து எடுத்துட்டு வந்து வைக்கிற, சரி ஓகே. அதுக்குள்ள பல ரெஃபரன்ஸ் வேற, விராட் கோலி ரெஃபரன்ஸ், கங்குவா சூர்யா ரெஃபரன்ஸ், சரியா? இந்த ரெஃபரன்ஸ் பத்தி பேசுனீங்க பாத்தீங்களா, ரெஃபரன்ஸ் ரெஃபரன்ஸ் கோத்தகோம எல்லாத்துலயும் ரெஃபரன்ஸ், விஜய்க்கு ஒரு ரெஃபரன்ஸ். ஆமா அதான் சொல்றேன், எப்ப ஒரு படம் தோக்குதுன்னா அதுக்கு ரெஃபரன்ஸ் வைக்கிறப்போ, ஏன்னா அந்த படத்துல ஒரிஜினாலிட்டி எதுவும் இல்ல, அதனாலதான் இன்னொரு ரெஃபரன்ஸ் எடுத்து வைக்கிறேன். இப்போ டக்குன்னு சைஸா மூவ் பண்றாங்க, பாம் வச்சுட்டாங்க, விடிவி கணேஷ் கேமியாவா, சரியா? யோகி பாபுவே கேமியாவான் அங்கங்க வந்துகிட்டு இருந்தா, டக்குன்னு விடிவியும் வந்து கேமியாவா வந்துடுறாரு. சரியா? இப்போ ஸ்டேடியம்ல பாம் வைக்கணும், பாமா உள்ள எடுத்துட்டு போயிட்டானுங்க, டிச்சுக்குள்ள இருந்து டிரைனேஜ் சிஸ்டம் வழியா பாமா வந்து உள்ள எடுத்துட்டாங்க, பாம வந்து மேல உள்ள போயிட்டாங்க, ஸ்டேடியம்குள்ள கொண்டு போயிட்டாங்க, எல்லாமே ரெடியா இருக்கு. இப்ப வந்து இந்த இடத்துல வந்து பாமா அப்பனா அப்படிங்கிற மாதிரி வந்து இந்த வில்லன் விஜய் பெரிய மேட்ரு வருது. சரியா? அப்ப பாமா அப்பனா அப்படின்னு ஒரு மேட்ரு வரப்போ அவன் வந்து கன்ஃபியூஸ், டக்குன்னு பிரேம்ஜி வந்து இதை எடுத்துட்டு ஒரு மீம்ல போட்டிருந்தாங்க, என்ன போட்டிருந்தாங்க, க்ளோஸ் ஃப்ரெண்ட் இறந்து 2 நாள் கூட ஆகல, அதுக்குள்ள உனக்கு வந்து மேட்ச் புண்டை கேக்குதா அப்படின்னு கேட்டிருந்தான். அது கரெக்ட் தானே? ஏன்னா க்ளோஸ் ஃப்ரெண்ட் ஒருத்தர் இறங்கிதான் நீ வந்து இங்க தலை தோனி, தலை தோனி விளையாண்டுகிட்டு இருப்பாங்க, அங்கிருந்து வந்து தேவ் பட்டிஸ்டா வந்து ஸ்டேடியத்துக்கு மேல இருந்து குதிச்சு அங்க ஒரு ஆக்சன் சீக்வன்ஸ் போயிட்டு இருக்கும், அத கொஞ்சம் கூட கவலையே படாம சேப்பா கிரவுண்ட்ல வந்து அவர் பறந்துகிட்டு வந்தாரு, வெக்கமே இல்லாம அவ்வளவு பெரிய ஹைட்ல சொல்லிட்டு. அங்க ஒரு விஷயம், அதாவது வெங்கட் பிரபு சொன்ன ஒரு விஷயம் அங்கதான் வந்து எனக்கு ஒர்க் அவுட் ஆச்சு. அதாவது நீங்க வந்து ட்ரிக்ங்கறது கண்டுபிடிக்கவே முடியும் அப்படின்னு அங்கதான் அது இதாச்சு. ஃபைட் போய்கிட்டு இருக்கு, கிளைமேக்ஸ்ல பைப்ப வச்சு அடத்திய கொல்றலாம் அப்படின்னு சொல்லி நின்னுகிட்டு இருக்கான். சரியா? அப்போ நான் என்ன யாரு என்ன முடிவு பண்ணோம், தலை தோனி அங்கிருந்து சிக்ஸ் அடிப்பாரு, அந்த பந்து டக்குன்னு வந்து ஜீவன் மண்டையில அடிச்சிடும், அந்த இதை யூஸ் பண்ணி இவர் வந்து இது பண்ணிடுவாருன்னு நினைச்சேன். அந்த இடத்துல நான் தப்பாயிடுச்சு, என்னால கெஸ் பண்ண முடியல, அது வேற மாதிரி போயிடுச்சு. இல்ல கரெக்டா மண்டையில அடிக்கணும் கூட இல்ல, நடுவுல வந்து இழுத்து ஒரு டிஸ்ட்ராக்ஷன் ஆகும், அந்த செகண்ட்ல ஏதாச்சும் பண்ணி கொண்டா கூட ஓவர் நல்லா இருக்கும். ஆமா ஆமா ஆமா, அதுல வந்து நீ யார் ஃபேன் தல டுமீல் முட்டு கொடுத்தான்ல,
நான் எல்லா ஃபேன்ஸும் என்ஜாய் பண்ணோம் அதுக்காக. அப்படி இது என்னன்னா வெங்கட் பிரபு எல்லா ஃபேன்ஸுக்கும் சார் உங்க எல்லாத்துக்கும் ஒரு சவுக்கு இருக்கு சார், ப்ளீஸ் படத்தை ப்ரொமோட் பண்ணிருங்க, நோ நெகட்டிவ் ரிவ்யூஸ். அந்த மாதிரி இதுல இதுல முக்கியமா ஆள விட்டுட்டு சரியா, எஸ்கே அண்ணா வந்து கேமியோ பண்றேன் பாத்ரூம்ல சரியா, எஸ்கேன்னு போட்டு இது பண்றாரு சரியா. அப்பா நீ தார்த்தி பியரராவே இருந்துக்க, இவரு பெரிய அண்ணா வந்து ஒலிம்பிக்ஸ் ஓடுறாரு, அடுத்து பிரான்ஸ் பாரிஸ்ல முடிச்ச உடனே வந்து எப்படி இருந்து லாஸ் ஏஞ்சல்ஸ் அவங்களுக்கு வந்து ஒரு பியரரை வந்து நீங்க தான் அடுத்து ஹோ பண்ண போறீங்க இந்தாங்க வச்சுக்கோங்கன்னு குடுத்து சரியா, துப்பாக்கியை கொடுத்து சிம்பாலிக்கா சிவா இங்க தான் அப்படிங்கிறாரா. அதிக சம்பளம் வாங்குற நடிகர், இவ்வளவு பாக்ஸ் ஆபீஸ் எல்லாத்துக்கும் பாப்புலாரிட்டிங்கிறது மட்டும் இல்ல, ஒரு ஆக்டிங் வைஸா பாத்தீங்கன்னா இப்பதான் கொஞ்சம் ஒரு எக்ஸ்பெரிமெண்ட்டுங்க லைட்டா தொட்டிருக்கிறான், அந்த பிட் ஆஃப் த ஐஸ்பர்க் டிப் ஆஃப் த ஐஸ்பர்க் மாதிரிதான் இப்பதான் வர்றாப்புல, அதுக்குள்ளேயே வந்து இன்னொருத்துக்கு கொடுக்குறான். ஆமா நீயே கிரிஞ்சு, இன்னொரு கிரிஞ்சுக்கு நீயே கிரிஞ்சு கொடுக்குறியா அப்படிங்கிற மாதிரி புலீஸ்ரா முடியலடா அப்படிங்கிற மாதிரி அவனை டாய்லெட்டுக்குள்ளேயே உட்காந்து அவனை கிரிஞ்சு பண்ணி மொத்தத்துல வந்து எல்லாத்தையும் வந்து உனக்கு வந்து உன்னை தாண்டா நீ தாண்டா உன் தாண்டா ஓக்கணுங்கிற மாதிரி நீ ஓத்து எல்லாத்தையும், அதுதான் உண்மை இந்த படத்துல சரியா. இப்ப அந்த கிளைமேக்ஸ் எல்லாம் முடிஞ்சிருச்சு சரியா, முடிஞ்சிருச்சு எப்பா ஒரு வழியா வந்து சுபம் போட்டு முடிச்சிருவானுங்க அப்படின்னு நினைச்சா அங்கதான் சைஸா மூவ் பண்றாங்க சரியா, டக்குன்னு போஸ்ட் கிரெடிட் சீன் போடுறாரு இவர் வந்து மார்வல் டிசி இருக்காருங்க, அதனால போஸ்ட் கிரெடிட் சீன் போடுறாரு வெங்கட் பிரபு. என்ன போடுறாரு டக்குன்னு போட்டா விஜய் போட்டோ வச்சு ஒருத்தர் சுட்டுக்கிட்டு இருக்கான், என்னன்னு பார்த்தா ஜீவன். அடையா ஜீவன் மண்டையில நீங்க போலயா ஆமா அப்படின்னு பார்த்தா பக்கத்துல இன்னொரு கேரக்டர் யாருன்னா சஞ்சய் சரியா, அது யாருனா சஞ்சய் அப்படின்னு பார்த்தா அவர் அங்க போ சரியா, ஜீவன் யூ ஆர் குட் டு கோ ஓகே சஞ்சய் அப்படிங்கிறாங்க. டே அப்பா பேரக்ல இருந்து அப்படியே சோல்ஜர்ஸ் வருவாங்களா தவறி ரெடி பண்ணிட்டு இருக்காங்க, ஒரு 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 நியாயம் வேண்டாமா, ரெண்டே முக்கால் மணி நேரம் எங்களை போட்டு அடிச்சிருக்க சரியா, கேப் போட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து எங்கேயாவது ரிலீஸ் பண்ணா கூட பரவாயில்ல இமீடியட்டா சரியா, எங்களை பார்த்தா பாவமா இல்லையா, எனக்கு வலிக்குது வேதனையா இருக்கு அப்படின்னே நான் தான் சொன்னனே. இப்ப அந்த முதல்ல வந்து ஒரு இது சொல்லியிருப்பேன் ஞாபகம் வச்சுக்கோங்க, அந்த பையன் வந்து சாகல எக்ஸிபிட்டுங்கிற மாதிரி ஒன்னு சொல்லியிருப்பேன், அதுல வந்து அவன் சாகல வந்து ஒரு ஒரே ஒரு சீன்ல வேகமா கட் பண்ணிருப்பாங்க அதை உத்து பார்த்தா தெரிஞ்சிடும் சரியா, மூஞ்சி எரிஞ்சிருக்கும் இது பண்ணிருக்கும் அவன் வந்து சாகல அவன் தான் சஞ்சய் சரியா. இப்ப வந்து அவன் வந்து ஜீவன்கள் ஜீவன் ஆர்மி உருவாக்கிட்டு இருக்க சரியா, நீ ஜீவன் ஆர்மி உருவாக்கிட்டு இருக்கேங்கிற பேர்ல என் ஜீவனை எடுத்து உனக்கு தெரியுதா அது, இதெல்லாம் எங்க எல்லாத்தோட ஜீவனையும் எடுத்துக்கிட்டு இருக்கடா அப்படின்னு. இப்ப நீ இந்த நீ உனக்கு உனக்கு பார்த்த என்ன என்ன பிரச்சனை எனக்கு அதை பார்த்து நீமா படம் எனக்கு வந்து அந்த இது சொல்ற தப்பா நினைச்சுக்காதீங்க ரெஃபரன்ஸ் இருந்தாலும் சொல்ற அந்த கவுண்டமணி காமெடியில வந்து அவனுக்கு வந்து கரெக்டா பால்ஸ்லயே அடி வாங்கிட்டு ஹாஸ்பிட்டல் போய் அட்மிட் ஆனவனையும் அவன் ஒய்ஃப் வயசுக்கு வர அந்த ஒய்ஃப் அப்பதான் வயசுக்கு வந்தவனையும் இனி வந்து என்னடா பிரயோஜனம் அப்படிங்கிற மாதிரி இப்ப இந்த டிஸ்ட வச்சு என்னடா பிரயோஜனம் அந்த மாதிரிதான் இருந்தது. அந்த குளோரை நீ கரெக்டா படத்துக்குள்ளேயே நடுவுல எங்கேயாவது யூஸ் பண்ணிருந்தா கூட அது வேற லெவல்ல இருந்தது, இது எதுவுமே நீ யூஸ் பண்ணாம நீ பாட்டுக்கு வந்து அப்படியே உட்காந்து கடைசியில காமிச்சனா எல்லாத்துக்கும் கடுப்பு தான், ஏன்னா ஆல்ரெடி நீ பெரிய காவியத்தை எடுத்து கிழிச்சிட்ட இல்லையா. இது என்ன சொல்றது யுவன் சங்கர் ராஜா மியூசிக் பத்தி நாம் பேசணும், இவ்வளவு நேரம் இந்த படத்தை பத்தி பேசணும், மியூசிக் பத்தி உங்களுக்கு என்ன எப்படி என்ன மாதிரி ஒரு இது? இல்ல எனக்கு வந்து இந்த மியூசிக் வந்து ஒரு 50-50 தான் நான் சொல்லுவேன் சரியா. இப்போ பட்ட படத்துல வந்து டக்குன்னு திருசா இருக்கணும் சரியா, இந்த நார்மிகள் வந்து எதெல்லாம் வந்து அடிகேசனா வைக்கிறானுங்களோ எல்லாருமே கரெக்டா உண்மைப்படுத்துற மாதிரியே சம்பவத்தை வைக்கிறானுங்க சரி. அது என்ன இவனோட மியூசிக் வந்து ஓகே தாங்க, ஒரு ஒரு 50 தான் அவரேஜ் மியூசிக். ஆனா மற்ற பாட்டு வந்து உண்மையாமே விஜய் நல்லா ஆடி இருந்தாப்ல எனக்கு, ஆமா ஆமா அந்த உண்மையாமே சூப்பரா ரொம்ப எலவேட் பண்ணி ஆடி இருந்தாரு
பிளேஸ்மெண்ட் தான் ரொம்ப போரா இருந்துச்சு தவிர, பட் டான்ஸ் நல்லா தான் இருந்துச்சு பாட்டுல எல்லாம். ஆமா ஸ்பார்க் சாங்குமே வந்து எனக்கு பிடிச்ச மாதிரி தான் இருந்துச்சு ஆக்சுவலா. அது வந்து பாட்டு கேக்குறதுக்கு நல்லா இல்ல, பட் அந்த விஷுவலா காமிச்சிருது எப்படி தெரியுமா இருக்குது, அந்த பீஸ்ட் பட அலமத்திய அந்த அரபிக் குத்துக்கு இந்த மாதிரி ஸ்டெப்ஸ் போட்டுருந்தா நல்லா இருந்திருக்குமே. அந்த மாதிரி சாங்ஸுக்கு போரா ஸ்டெப் போட்டு, போரான சாங்ஸுக்கு கஷ்டப்பட்டு ஸ்டெப் போட்டு என்னன்னா பண்ற நீ அப்படிங்கிற மாதிரி இருக்கு. என்னண்ணா ஃபீலிங்ஸ் ஆனா அப்படிங்கிற மாதிரி ஆயிடுச்சு. சரி அவனுக்கு மனசாட்சி இல்லையாண்ணா அப்படிங்கிற மாதிரி ஆயிடுச்சு. கடைசி படமாவது வந்து எச்சினத்தோட வந்து உருப்படியான ஒரு படமா கொடுங்க. நீங்களும் எச்சத்தை எப்படி அஜித் வந்து நாசம் பண்ணாரோ அது மாதிரி அந்த நாசம் பண்ணி ஒழுக்க மரியாதையா அவன் படம் நல்லா இருக்கும். நீங்க மாதிரி உள்ள கதையில நான் கொண்ட இன்வால்வ் பண்றேன் அப்படின்னு சொல்லி எதுவும் பண்ணாம நீட்டா எச்சினாத் என்ன இன்புட் இருக்கிறாரோ அந்த படத்தை வந்து இந்த மாதிரி கொடுத்து நடிச்சு வந்துருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த சைடு கேரக்டர் பத்தி ஒரு அலசு அலசிடுவோம். இந்த வெங்கட் பிரபு என்னைக்கு வந்து இவனோட ஃப்ரெண்ட்ஸ் விட்டு வெளில வரானோ அன்னைக்குதான் இவனோட படம் விளங்கும் அவ்வளவுதான். ஆமா ஆமா மாநாடு படத்துலயுமே பாத்தீங்கன்னா அந்த இவன் அந்த ஹிட்மேனை வந்து அவன் இது வச்சுட்டு அப்புறம் பிரேம்ஜி கொஞ்சம் வியடா இருக்கும். மற்ற கேரக்டர்ஸ் கூட பெருசாக இல்லை. பிரேம்ஜி ஹிட்மேன் வந்து அவன் யூஸ் பண்ண ரெகுலராக யூஸ் பண்ற கேரக்டர் தானே. மற்ற எதுவும் நம்மளுக்கு பெருசா வந்து சலிப்பு தட்டி இருக்காது. ஒரு மாதிரி நல்லாதான் இருக்கும். அதுக்கு வந்து இப்ப பிரேம்ஜி கூட ஒரு எக்ஸ்பிளேஷன் சொல்றான், நான் கஷ்டகால நாங்கள் குடும்பமே கஷ்ட காலத்தில் இருக்கிறப்ப எங்களுக்கு வந்து உறுதுணை ஹெல்ப்பாக இருந்தது இவன் தான், அதனால் இவனை நான் எப்பவுமே விட மாட்டேன் அப்படின்னு. சரிடா விட வேண்டாம், அதுக்கு ஒரு நல்ல ரைட்டிங் வச்சுக்குவேன். காமெடி கேரக்டர் பிரேம்ஜினாலே சிஎஸ்கே அந்த சிம்பலிசம் அந்த சரக்கு டெம்ப்ளேட்டு எல்லா படத்துலையும் இந்த டெம்ப்ளேட் எப்படி துணிக்கிறதுன்னு தான் பார்க்குறப்பல வெங்கட் பிரபு. எனக்கு தெரிஞ்சு வந்து நம்ம வன்மத்தை கக்க வேண்டிய ஏரியால ஃபுல்லா கக்கிட்டோம். இதுக்கு மேல வந்து அந்த படத்தை பேசுறதுக்கும் ஒண்ணும் இல்ல. என்கிட்ட வந்து அதுக்கு மேல ட்ரையான கண்டென்ட் தான் அப்படியே வந்து வறண்டு போன படத்துல. இந்த விஜயன படத்தை கலாய்க்கிறது, விஜயன படத்தை பத்தி படத்தை எடுத்துக்கிட்டீங்களேன், நல்லா இருக்குன்னா நல்லாதான் பேசலாம், கலாய்க்கிறன்னா நல்லா கலாய்க்கலாம். ஆனா இந்த படத்துல கலாய்க்கிறதுக்கு நம்மளுக்கு இப்ப இன்னைக்கு பாருங்களேன் ஒரு மாதிரி வெறுமையா போகுது. கலாய்க்கலாமா அதை பேசுறப்பே நம்மளுக்கு ஒரு மாதிரி. ஃபர்ஸ்ட் விஜயன படம் எல்லாம் கலாய்க்கிறதுக்கு சூப்பரா இருக்குங்க. நான் அணிலா இருந்து சொல்லக்கூடாது, ஆமையெல்லாம் நல்லா முத்து முத்தா மீம் போடுவாங்க. அனில்ஸ்னால அப்படி போட முடியாது, ஏன்னா படத்துல அவனை கலாய்க்கிற மாதிரி நம்ம என்னடா இது எப்படி கலாய்ச்சாலும் கலாய்ச்சாலும் கேவலமா தான் இருக்கு அப்படிங்கிற மாதிரிதான் இருக்கும். போட முடியாது உண்மைதான். உருப்படியா நடிச்சுட்டு போய் அரசியல்ல சூத்தடி வாங்கிட்டு திரும்பி வந்து அடுத்து இன்னொரு தளபதி 17 லோகேஷ் கனகராஜோட அப்படிங்கிற ஒரு அனௌன்ஸ்மெண்ட கூடிய சீக்கிரம் வந்து நம்ம அண்ணா எதிர்பார்க்கலாம். நான் இது ஒண்ண மட்டும் சொல்லிக்கிறேன், இந்த கப்சி இந்த விஜய் படங்கள்ல வந்து படம் ரிலீஸுக்கு முன்னாடி இல்ல படம் ரிலீஸ்க்கு அப்புறம் வந்து இன்டர்வியூஸ் டைரக்டர்ஸ் எடுக்கிறப்போ இல்லைங்க நான் விஜய் வந்து அவர் வந்து இந்த படத்துல வந்து எந்த தலையீடுமே இல்லை எந்த தலை, எனக்கு எல்லா படத்துலயும் அந்த டைரக்டர் சொல்றப்போ இவன் தலையீடு பண்ணிட்டு இதை சொல்லாதன்னு சொல்லி வச்ச மாதிரியே இருக்கு. ஏன்னா எல்லாமே விஜய் ஸ்டைல தான் இருக்கும். அந்த லோகேஷ்ல படம் லியோ படம் ஃபெயிலியர் ஆனதுக்காரனமே செகண்ட் ஹாஃப் ஃபுல்லாமே அது கமர்சியல் ஃபேன்ஸுக்காக எடுத்தேன். அப்புறம் என்ன பிள்ளைக்கு 100% இது என் படம்னு சொன்ன நீ. எனக்கு அந்த வெறுப்பாயிருச்சு. இப்ப யாரு வந்து எல்சியூன்னு ஒண்ணு நீ அதுக்காக எல்சியூலாம் ரெண்டாதுங்க, லோகேஷோட அந்த ஆக்ஷனு அந்த ஒரு ஸ்கிரீன் பிளே இதுக்காக தான் வந்து ஃபேன்ஸ் சரிங்களா. எல்சியூக்கு ஒண்ணு ஃபேன்ஸ் ஆகலாம், எல்சியூ வந்து ரெண்டாவது. லோகேஷோட ரைட்டிங் அந்த கைதி, லோகேஷோட பெஸ்ட் ஒர்க்ல கைதி மாநகரம் இதுக்குதான் அவங்க ஃபேன்ஸ். எல்சியூ எல்லாம் இப்ப வந்து அந்த நார்வி குஞ்சன் சொல்றது உண்மையால சினி ஃபேன்ஸ் எல்லாம் பாத்தீங்கன்னா அந்த லோகேஷோட ரைட்டிங்க்கு அதை ப்ரெசென்ட் பண்ற இதுக்குதான் பார்த்தாங்க. நீ 100% பிலிம் கொடுத்துட்டு எதுக்கு இப்படி ஒரு 50% ஒரு கண்ட்ராய் கொடுத்துங்கிற மாதிரிதான் இருந்தது. அதே மாதிரிதான் இது இப்ப எதுக்கு விஜய் படம்னாவே கமர்சியல் படம், இதெல்லாம் கமர்சியல் படமா ட்ரை பண்றேன் அப்படின்னு. இப்ப இதுக்கு வந்து வெச்சி வினோத் வந்து முன்னாடியே ஏதோ ஒரு ஃபங்க்ஷன் சொல்லியிருக்கான், விஜய் வந்து விஜய் சார் வந்து ஒரு
கமர்ஷியல் படமா தான் கேட்டாரு, ஒரு எல்லாரும் என்ஜாய் பண்ற மாதிரி. அதுக்கு கமர்ஷியல் டைரக்டர் கிட்ட போக வேண்டியது. ஆனா ஏன் நல்ல டைரக்டர்ஸோட கெரியரை ஸ்பாயில் பண்றீங்க? இப்ப இந்த பெரிய பெரிய ப்ரொடக்ஷன்ஸ் எல்லாம் என்ன பண்றாங்கன்னா, ஒரு புது யங் டைரக்டர்ஸ் வந்து ஒரு ஹிட் ஆயிட்டாங்கன்னா அவங்கள கூப்பிட்டு ஒரு பெரிய ஹீரோ வச்சு எனக்கு ஒரு கமர்ஷியல் படம் பண்ணித்தான் அப்படின்னு சொல்லி ஆடியன்ஸையும் சாப்பிடுச்சு, அந்த டைரக்டரோட கெரியரையும் அழிச்சு ஒரு மாதிரி கொண்டு கேட்டா இல்ல. ஆடியன்ஸ் இப்படிதாங்க இருக்காங்க. ஆடியன்ஸ் நீங்க என்னதான் அதெல்லாம் கிரிட்டிக்ஸ் தாங்க அப்படிங்க, கிரிட்டிக்ஸ் கோசரம்லாம் நீங்க படம் ஸ்டைல மாத்த முடியாதுங்க. எங்களுக்கு ஆடியன்ஸ், இந்த ஆடியன்ஸ் இவ்வளவு பாக்குறேன், ஆடியன்ஸ் புதுசா பண்ணா ஏத்துக்க மாட்டாங்கன்னு யாரு சொன்னா? கைதியெல்லாம் புது கமர்ஷியல் படத்தோட ஒரு புது கான்செப்ட். கமர்ஷியல் படத்தையும் எப்படி புதுசா எடுக்கலாங்கிற ஆடியன்ஸ் ஏத்துக்கலையா? இது வந்து முட்டு. ஹீரோக்கு சம்பளம் எஸ் வந்து கேஜிஎஃப்ல வந்து சேலரி வந்து என்ன, அது எந்த அளவுக்குமே தெரியல, பட் சொன்னாங்க அந்த சேலரி வந்து இந்த பர்சன்டேஜா படத்தோட ப்ராஃபிட்ல பர்சன்டேஜா வச்சுக்கிட்டாப்ல அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. இல்ல அந்த மாதிரி ஹீரோஸ் அந்த மாதிரி சேலரி டிசைட் பண்ணாங்கன்னா மார்க்கெட்டுக்கு ஒர்த்தான படம் கொடுத்தா நல்ல கலெக்ஷன் வந்துச்சுன்னா பரவாயில்ல, இவனுக்கு லாபம் தானே, இட்ஸ் வின் வின் தானே. அப்படி பண்ணா இவனுக்கு வந்து நல்லா ஒரு எஃபர்ட் போடுவான், ஸ்கிரீன் பிளே இதுலயும் தலையிட மாட்டான், ஒரு இது இருக்கும். இப்ப என்னடானே சும்மா நடிச்சுட்டு வந்தா போதும், பணம் மட்டும் எனக்கு இவ்வளவு வேணும் அப்படிங்கிற மாதிரி. சேலரிஸ் 200 கோடி எதுக்குன்னு எனக்கு தெரியல. எவ்வளவு யங் டைரக்டர்ஸ் யங் ஆர்டிஸ்ட் எவ்வளவு தவிப்புள்ளோட இருக்கிறாங்க, இப்ப கோடி கோடியே போட்டு எதுக்கு இப்படி வேஸ்ட் பண்றாங்க? இத்தனை பட செலவுல எத்தனை நல்ல படங்கள் கொடுக்கலாம்? அதான் எனக்கு ஒரு ஆதங்கம். அதாவது அது ஒன்னும் சொல்லிக்கிற மாதிரி இல்ல. இனிமேலாவது வந்து அண்ணா வந்து ஒரு உறுதியான படம் எடுத்து ப்ராப்பரான ஒரு கடைசி ஒரு படத்தை முன்னோட ஸ்டைலே விட்டு நடிச்சாருன்னா ஓகே. இல்ல இதே மாதிரிதான் நான் தலையிடுவேன். கடைசி அது கடைசி படம்னு இப்போதைக்கு டெம்பரவரியா ஒரு பாஸ் முடிச்சு வச்சுக்க அப்படின்னு வந்து சொல்லிக்கிறான். ஸோ இதுதான் வந்து நம்ம இப்போ முடிஞ்ச அளவுக்கு வந்து எல்லா இடத்தையும் கவர் பண்ணிட்டு நீதிய விட்டுருந்தாலும் அந்த கிரிஞ்சு அப்படியே கிரிஞ்சு கை கழுவி விட்டுருங்க. அதெல்லாம் நம்ம வந்து பாத்துக்கணும்னு அவசியம் இல்லை. ஸோ இதுதான் இறுதி கருத்துல இருந்து சொல்றதுக்கெல்லாம் ஒன்றும் இல்லை. ஆல்ரெடி எல்லாத்தையும் வந்து உள்ளே வந்து திணிச்சு வச்சுட்டோம். ஸோ என்னன்னா இன்னும் நிறைய பேர் வந்து இப்போ எல்லாம் கேட்குறீங்க ஓகே தான், ஆனால் பக்கத்தில் அந்த ஸ்டார் பட்டனை கிளிக் பண்ணுறதுக்கு கொஞ்சம் சிரமப்படுறீங்கன்னு நினைக்கிறேன். ஸோ சிரமம் பார்க்காம டக்குன்னு போய் அந்த ஸ்டார் பட்டனை கிளிக் பண்ணி ஒரு 5 ஸ்டார் கொடுத்தீங்க அப்படின்னா எங்களுக்கும் ரேட்டிங்ஸ்லாம் வரும். ஸோ நம்மளோட எபிசோடு வந்து யூடியூப்லேயும் இப்போ ஸ்ட்ரீம் ஆகிட்டுருக்கு, நீங்கள் யூடியூப்லேயும் கேட்கலாம், ஸ்பாட்டிஃபைலையும் வந்து இருக்கு, ஆப்வியஸ் ஸ்பாட்டிஃபைலையும். ஸோ கேட்டுட்டு ஸ்பாட்டிஃபை வந்து ஃபீட்பேக்கு இதை வந்து எடுத்துட்டான். ஸோ அதனால் டிஸ்கார்டில் வந்து நீங்கள் ஃபீட்பேக் கொடுக்கலாம், இல்லை இன்ஸ்டாகிராம்லேயும் வந்து எங்களுக்கு வந்து பர்சனலாகவே மெசேஜ் பண்ணி உங்களோட ஃபீட்பேக் சொல்லலாம். நீங்கள் எவ்வளோக்கு எவ்வளோ வந்து உங்களோட ஃபீட்பேக் கொடுக்குறீங்களோ அவ்வளோக்கு அவ்வளோ எங்களால் இம்ப்ரூவைஸ் பண்ணி கண்டென்ட் இது பண்ணிக்கணும். ஸோ இந்த ரோஸ்ல ஒரு காம்போ நோ ஒன் எக்ஸ்பெக்டடுங்கிற மாதிரி நானும் இதுனாவும் முரதடவை உட்காந்து ஒரு ரெக்கார்டிங் முழுக்க பேசியிருக்கோம். எங்களுக்கே அது ஆச்சரியமா தான் இருக்கு. ஸோ கண்டிப்பா இந்த காம்போ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நம்புறேன். ஸோ இந்த காம்போ உங்களுக்கு பிடிச்சிருந்தீங்கன்னா நீங்க வந்து அதையும் மென்ஷன் பண்ணீங்கன்னா தொடர்ந்து இந்த காம்போ வெவ்வேறு கண்டென்ட்டுகள் கொடுக்க ட்ரை பண்றோம். ஸோ மறக்காம அந்த ஸ்டார் பட்டனை கிளிக் பண்ணிட்டு போட்டுருங்க. அதோட முடிச்சுக்கலாமாப்பா. முடிச்சுக்கலாம். நன்றி, வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். நன்றி, பை. ஜெய் வீரோஜிகா.